ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வரவேற்கிறேன். இப்போ 18 days கோர்ஸ் நடந்துட்டு இருக்கு. அதுல இன்னைக்கு 5வது நாள், தட் இஸ் 5th சாப்டர் பார்க்க போறோம் இன்னைக்கு. ஓகே, இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னாக்கா இஸ்கான் மங்களூர்ல இருந்து இதெல்லாமே படிக்கிறோம். அங்க நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆன்லைன் கோயிலுக்கு வந்தாச்சு. பகவானை நன்னா நினைச்சுட்டு இது பிரார்த்தனை படிக்கலாம். எல்லாம் என்னெல்லாம் சாப்டர்ல என்னெல்லாம் படிக்கிறோமோ எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கிராஸ் பண்ண பார்க்கலாம். ஏன்னா கொஞ்சம் தான் சொல்லியே கொடுக்குறோம். அதுவும் தெரியலைன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதெல்லாம் புரியறதுக்கும் பகவானோட கிருபை தான் வேணும். அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு பகவான் வேண்டிக்கலாம். ஒரே ஒரு வாட்டி எல்லாருமே மியூட்ல ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. हरे कृष्ण सिंधु गोपी माता जी केला. सिंधु गोपी माता जी हरे कृष्णा. सिंधु गोपी माता जी हरे कृष्णा. सिंधु गोपी माता जी सिंधु गोपी माता जी. ஓகே, இன்னைக்கு நானே எடுத்துடுறேன். ஏன்னா மாதாஜி இல்ல. இது இப்போ ஆன் வீடியோ ஆன் ஆடியோ ஆன். அப்ப தெரிய மாட்டேங்கிறது யார் இருக்கீங்க இல்லைன்னு தெரியல. யார் ஜப்பா எடுக்கிறாங்களோ அவங்களதான் சாதாரணமா நான் இப்ப எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கும் இல்லையா பிரணதி. இப்ப நீங்க நான் சொல்றேன், எல்லாரும் கேட்டுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாந்தி பிரணதி. நீங்க படிக்கிறதுக்கு போது நீங்க படிங்கோ, நான் இப்ப சொல்லிடுறேன். மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे. निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. பிரபுஜி என்ன உங்களுக்கு இது ஐ சா இன் தி சாட், உங்க பேர் என்ன? மாதாஜி ஆசிரியர்
கூகுள் ஃபார்ம் பேரில் உங்கள் பேர், என் பேர் இல்ல பிரபுஜி, உங்க பேர் தான் போடணும். எல்லாரும் அவாவா பேரு போட்டாதான் நீ will get register. உங்க பேர்ல வந்து இல்ல அதுல வந்து ஆசிரியர் பெயர்னு கேட்டிருக்கா, அதுல உங்க பேர் வரல. வேற போடலன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அதெல்லாம் கேட்டிருக்காங்களா? நான் அதெல்லாம் ஸ்கிப் பண்றேன். கேட்டிருக்காங்க. தாரிணி மாதாஜின்னு ஒரு பேர் மட்டும்தான் வருது. அப்படியா? அது மிஸ்டேக் ஆயிருக்கும். அது நீங்க போடலைனாலும் பரவாயில்ல பிரபுஜி, அதை விட்டுடுங்க. ஹரே கிருஷ்ணா. இல்லட்டா ஒரு நிமிஷம் இருங்கோ, இது வந்து வேற கிளாஸோட. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள்ங்கிற வகுப்புக்கு வந்திருக்கீங்க. இன்னைக்கு வந்து 5வது சாப்டர், 5வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதோட டைட்டில் என்னது? கர்ம யோகம். அப்படின்னா என்னது? கர்மானா என்னது? ஆக்ஷன். அப்ப இது ஆக்ஷன் எப்படி பண்ணணும்? யோகம்னாலே இப்ப நேத்துக்கு நான் சொன்னேன் ஒரு ஷார்ட்டா, யோகம் எல்லாம் என்னது? ஞான யோகம், கர்ம யோகம், இந்த மாதிரி இது யோகம் எல்லாம் சேர்ந்து வந்துன்னா பகவானை நினைத்து அந்த செயல் தான். இப்போ கர்ம யோகானா பகவானை நினைத்து எந்த செயல் பண்றோமோ அதுதான். கிருஷ்ண உணர்வில் செயல் பண்ணப்படுறதுதான் கர்ம யோகம். கர்ம காண்டம்ங்கிறது ஜஸ்ட் புண்ணிய செயல்கள்லாம் பண்றது. ஆனா பகவான் இன்வால்வ் பண்ணாம சும்மா ஏதோ புண்ணிய செயல் பண்ணணுமே அப்படின்னு பண்ணுவாங்க, டியூட்டி மாதிரி. ஓகே, இது வந்து அவருடைய தெய்வீக அவரோட வைச்சரன் பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் அவர் எழுதியிருக்கிற போதனைகளோட அந்த பேஸ்ல தான் நம்ம இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். நேற்று படிச்சது ஜஸ்ட் மறுபரிசீலனை பண்ணிடலாம். கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு 1 பார்த்தோம். ஏவம் பரம்பரா பிராப்தம் எப்படி ஆரம்பித்தது? ஃபர்ஸ்ட் சூரிய பகவான் சொன்னார், அப்புறம் மனுக்கு சொன்னார், அவருடைய மகன் இக்ஷ்வாக்கு மன்னருக்கு சொன்னார். அப்படி பரம்பரையா வந்தது. அதை பத்தி கொஞ்சம் நேற்று ஸ்டார்டிங்ல பார்த்தோம். அப்புறம் கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். வர்ணாசிரமம் நேற்று பார்த்தோம். யதாமாம் பிரபத்யந்தே, யார் எப்படி வந்து என்னை வழிபடுறாங்களோ அது போல நான் வந்து அவங்களுக்கு இதை ஐ வில் கிவ் பேக் டு தெம். நம்ம நிறைய நாம ஜபம் பண்றோம், நிறைய எல்லாம் பண்ணோம்னா அது போல அவரோட கிரேஸும் நமக்கு நிறைய கிடைக்கும். ஏதோ பேருக்கு கொஞ்சமா பண்றோம், இப்ப 2 மாலை தான் எங்களால் பண்ண முடியும், டெய்லி 2 மாலைன்னா அக்கார்டிங்லி வில் கெட் பேக். அதனால நிறைய வந்து பகவான இது நாம ஜபம் தான் கேட்டிருக்கு. இப்ப கலியுகத்துல அதுதான் வந்து சொல்லி இது பரிந்துரைக்கப்படுகிறது. அதனால நம்ம வந்து நாம ஜபத்தை நிறைய பண்ணலாம். இப்ப வந்து கிளாஸ்லயே எல்லாரும் ஒரு இது மாலை பண்றீங்க, வீட்லயும் ஒரு மாலை பண்ணணும்னா போறோம். இதே இஷ்டம். ஜஸ்ட் 2 மாலை இன்னைக்கு இன்னடே, அதுக்கு மேல பண்ணணும்னா ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் 1 பண்ணலாம், அது கிளாஸ்ல பண்றோம். வீட்லயும் 1 பண்ணிட்டோம்னாக்கா அது வந்து 2 மாலை நம்ம டெய்லி பண்ற ஒரு ஹேபிட் வரும். அப்புறம் ஸ்பீடு வரும், நல்லா யூ ஃபீல் நைஸ். அப்புறம் கர்ம யோகா திரும்பி சொன்னேன். இந்த யோகான்னு வந்துன்னா பகவானை நினைத்து செய்யற செயல் எல்லாமே கர்ம யோகா. அது வந்து 16ல இருந்து 24 பார்த்தோம். கர்மனோ எப்பி போதவ்யம் எத்தி, இதெல்லாம் பார்த்தோம். இது கர்மானா என்னது, அகர்மானா என்னது, அந்த மாதிரி அந்த கர்மா சொல்றது எப்படி நமக்கு தெரியும்? கர்மா பண்றோம், பகவான் இன்வால்வ்மெண்ட் பண்ணாம பண்றது எல்லாமே கர்மா தான். பகவானுக்கு இன்வால்வ் பண்ணி பண்றதெல்லாம் அகர்மனம். அப்ப இதெல்லாம் அந்த ஸ்லோகத்தோட தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். நம்ம என்னெல்லாம் யாகம் பண்றோம், என்னெல்லாம் யாகம்னா இப்ப 18 நாள் கோர்ஸ் இட் செல்ஃப் இஸ் யாகம் தான். இந்த டைம்ல வந்து உட்கார்ந்து எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க எல்லாம் வந்து உட்கார்ந்து இருக்கீங்கன்னா இது ஒரு யாகம் மாதிரி தான். சோ பகவான் அதெல்லாம் பகவான் கிட்ட போறதுக்குள்ள அந்த இது வழிவகுக்கும் நமக்கு. சோ ஞான யஜ்ஞ பரந்தப. இப்ப இதுல வந்து எந்த இது பெஸ்ட்? கர்மாவால பகவான் அடையிறது ஈஸியா, இல்ல இது அப்புறம் என்னது ஞான காண்டம், கர்ம காண்டம், இது என்னது மறந்து வந்து போயிடுது. ஞான கர்ம யாராவது சொல்லுங்க. ஓகே, எனிவே சோ இதுல எது பெஸ்ட் அப்படின்னா ஞானமோட என்ன ஞானம்? கடவுள் கிருஷ்ணர் தான் வந்து, கிருஷ்ணரோட அந்த இதுதான் அருள் தான் நமக்கு வேணும். கிருஷ்ணர் தான் கடவுள். அந்த ஒரு ஞானம் இருந்து இந்த யஜ்ஞம் எல்லாம் பண்ணும்போது கிருஷ்ணரை நினைத்து யஜ்ஞம் பண்றது அதுதான் வந்து தி பெஸ்ட் அப்படின்னு. ஓகே, ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். அப்ப அது வந்து லாஸ்ட் பார்த்தோம். தத் வித்தி பிரணிபாத்தேன. இதெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது எப்படி? ஒரு குருவை அணுகி, பரம்பரை இதுல வர குருவா இருக்கணும். அவரை அணுகி நம்ம வந்து ரொம்ப இதை ஹம்பிளா அந்த மாதிரி பரிப்பிரஷ்னை செய்வது. அந்த மாதிரி பரிப்பிரஷ்னது கொஸ்டின்ஸ் எல்லாம் நமக்கு தெரியாததெல்லாம் கேட்டு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம வந்து அந்த மாதிரி படிக்கணும். ஆனா ஹம்பிள் ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல படிக்கணும். எனக்கு எல்லாம் தெரியும்னு பாதி நிறைஞ்சு வந்ததுனாக்கா அடுத்தது நம்ம வந்து ஏத்துக்க முடியாது. நம்ம ஸ்லேட் வந்து கிளீனா வச்சுடணும். ஓகே, அப்ப என்னது ஃபுல்லா இம்ப்ரிண்ட் ஆயிடும் நமக்கு. அந்த மாதிரி அதுலயும் நமக்கு ஏதாவது தெரியலனாக்கா அந்த குருட்ட கேட்டு நம்ம படிக்கலாம். இதுதான் நேற்று பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்?
சந்நியாசா அல்லது கர்ம யோகா. again கர்ம யோகா பகவானை நினைத்து செயல்கள் செய்யறதா. அண்ட் சந்நியாசம்னா என்னது? டோட்டலி ஒரு வேலையும் பண்ணாம பகவானை நினைத்து மெடிடேஷன்ல இருக்காது. எது பெஸ்ட் அப்படின்னு, எது வந்து பெஸ்ட் அப்படின்னு கேட்கும்போது என்னது? கர்மயோகா, சந்நியாசா. கர்மயோகா இஸ் பெட்டர் தேன் சந்நியாசா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல வந்து 5.2 6 வரைக்கும் அதுல ஸ்லோகால சொல்லியிருக்கு. கர்மயோகோ விசிஷ்யத்தைனா பெஸ்ட். கர்மயோகா தான் பெஸ்ட். சந்நியாசம் பண்ணலாம், ஆனா அதுக்குன்னு ஒரு தனி தகுதி எல்லாம் இருக்கும். எல்லாராலையும் எல்லாம் பண்ணிட முடியாது. எல்லாரையும் காட்டுக்கு போயிட்டு நான் உட்கார் பண்றேன்னா ஒரு 1 hour உட்காரும், அவ்வளவுதான். அடுத்த ஹவர்ல வீட்டுல எல்லாரும் என்ன பண்றாங்களோ, தவிக்கிறாங்களா, நம்ம என்னை விட்டுட்டு வீடெல்லாம் நடக்குமா, அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்துடும். ஆனா நம்மளால எல்லாம் எல்லாருக்கும் அந்த பக்குவம் கிடையாது. சோ பகவானே என்ன சொல்றார், அந்த மாதிரி வந்து போறதெல்லாம் அந்த மாதிரி பண்றவங்களே என்னோட இதுல வராங்க. என்னது கோலோக விருந்தாவனத்துக்கு எல்லாம் என்னோட இதுல என்னது கோ பேக் டு காட் ஹெட் சொல்றோமே, அங்க வருவாங்க. வேற வேற வழிதான் எல்லாம். ஆனா என்னது எது பெஸ்ட்? நமக்கு நார்மல் பீப்புளுக்கு எது பெஸ்ட்? கர்மயோகா அப்படின்னா என்னது? பகவானை நினைத்து எந்த செயல் பண்ணாலும் அக்கர்ம நிலையில இந்த கர்மயோகா பண்ணணும். நிஷ்காம கர்மா, அதான் இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் வேர்டு தான். கர்மயோகா, நிஷ்காம கர்மா, அப்புறம் என்னது அகர்மா, இது எல்லாமே சிமிலர் வேர்ட்ஸ் தான். பகவானை நினைத்து செயல் புரியறது. நிஷ்காம கர்மா வந்து என்னது? கர்ம பந்தத்தில் இருந்து விடுவிக்கிறது. கர்ம பந்தம் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். கர்மா பண்ணும்போது என்னது? ஒரு புண்ணியம் கிடைக்கும். நல்ல பூஜை, யாகம், யஜ்ஞம் எல்லாம் பண்றதுக்கு எல்லாம் ஒரு புண்ணியம் கிடைக்கும். பட் நமக்கு புண்ணியம் வேண்டாம். சரி, விக்கர்மா பண்ண என்னது? தீய செயல்கள் பண்ணும்போது என்னது? நமக்கு வந்து பாவங்கள் கிடைக்கும். அப்போ அதுவும் வேண்டாம். நமக்கு பாவமும் வேண்டாம், புண்ணியம் வேண்டாம். அப்ப நமக்கு எது பெஸ்ட்? பந்தத்திலிருந்து விடுபடுறதுக்கு எது? அகர்மா, தட் இஸ் நிஷ்காம கர்மா. நிஷ்காம கர்மா, அகர்மா, அப்ப சொன்னேன் என்னது? கர்மயோகா. இது எல்லாமே சிமிலர் வேர்ட்ஸ் தான். சோ குர்பன் அப்படின்னா லிப்யதே, நமக்கு வந்து பந்தப்படுத்தாது. நம்மளை வந்து திரும்பி திரும்பி இந்த உலகத்துல பிறக்கிறதுக்கு என்னது ரீசன் அப்படின்னா, இந்த பாவம் புண்ணியம் இந்த கணக்கு இருக்கிறதுனாலதான் திரும்பி திரும்பி இந்த பந்தத்துல நம்ம இந்த உலகத்துல பிறந்தோம் இருக்கோம். எந்த ரூபம்னா அடுத்து பிறப்போம், அது வேற இருக்கு. ஆனா இதுல இருந்து விடுபடணும்னாக்கா இதுதான், பந்தத்துல இருந்து விடுபடுறதுக்கு எது? நிஷ்காம கர்மா தான் நம்ம பண்ணணும். பகவானை நினைத்து எந்த செயல் பண்ணாலும் பகவானை நினைத்து செய்யணும். கிருஷ்ணன் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. அதுதான் இப்போ இதுதான் அல்டிமேட் என்னது? ரிசல்ட் இதுதான். எப்பவுமே கிருஷ்ணரை நினைத்து நம்ம வந்து எல்லா சேவையும் இதை நம்மளோட செயலும் பண்ணிட்டுனாக்கா நமக்கு விடுதலைன்னா என்னது? இந்த உலகத்துல இருந்து விடுதலை, அவ்வளவுதான். ஏன்னா இது வந்து துக்காலயம் அசாஸ்வதம். இந்த உலகத்துல ஏதோ ஒரு கொஞ்ச நேரம் நம்ம ஹாப்பியா இருக்கிற போல இருக்கும், ஆனா துக்கம் திரும்பி வந்துட்டு இருக்கு. இட் இஸ் ஆன் த வே தான். அப்ப ஏதோ ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் குதிக்கவே வேண்டாம், பின்னாடி துக்கம் வருது நம்மள திரும்பி இது பண்ண. அதனால துக்கம் வந்தாலும் சரி, சுகம் வந்தாலும் சரி, அடுத்தது நம்ம வந்து என்னது, நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சோம், கிளைமேட் சேஞ்ச் ஆறா போல இதுவும் வந்துட்டே இருக்கும் அப்படின்னு. இது ஞாத்வாமாம் சாந்தி ருச்சிதி. இந்த ஞானம் இருந்தா கண்டிப்பா அவனுக்கு சாந்தி கிடைக்கும். இதுதான் நம்ம இதுல பார்க்க போறோம் 5வது சாப்டர்ல. யாரு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க? ஒரே நிமிஷம். हरे कृष्णा कृष्ण कृष्ण हाँ गणपति प्रभु जी पढ़ेंगे। नमस्ते, हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। पढ़ेंगे। अर्जुन उवाच संन्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं च संससि यच्छ्रेययेतयेकं तन्मे ब्रूहि सुनिश्यते। கொஞ்சம் டென்ஷனா படிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஏதையோர் ஏகம் தன்மே ப்ரூஹி சுனிஷ்யதே. यच्छ्रेययेतयोरेकं तन्मे ब्रूहि सुनिश्यते. கரெக்டா படிச்சுட்டு. ஓகே, அப்ப அர்ஜுனா என்ன கேட்கிறார்? இன்னும் கேட்கிறார். அர்ஜுனா கூறினார், ஓ கிருஷ்ணா, முதலில் நீங்கள் என்னை வேலையை கைவிட சொல்கிறீர்கள் அப்படின்னா என்ன? இவர் என்ன நினைக்கிறார்? கைவிட சொல்றாரு அப்படின்னா என்னது? நீ என்ன நினைத்து நிறு அப்படின்னு சொல்லும்போது அவர் நினைக்கிறார் எல்லா வேலையும் விட்டுட்டு பகவானை நினைத்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். பகவான் அப்படி சொல்லவே இல்லை. யூ டூ யோர் டியூட்டி தான் சொல்றாரு. எல்லாருக்கும் அதான். இந்த பகவத் இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸே கட்டினா இந்த ஏஜ்ல என்னதுக்கு பகவத்கீதை எல்லாம் வச்சிருக்கு? இன்னும் நிறைய ஏஜ் இருக்கு, 70-80 வயசுக்கு மேல படிச்சா போதும் அப்படிம்பாங்க. அப்படி இல்ல, ஏர்லியர் த பெட்டர். பிரகலாத் மகாராஜ் எல்லாம் வயத்துல இருக்கும் போதே படிச்சுட்டு வெளியில வந்தாங்க. ஓகே, அந்த ஸ்டோரி எல்லாம் விடலாம். இப்பவே நம்ம இஸ்கான் மங்களூர்லயே பாத்தீங்கன்னா 10 வயசு நேத்தி கூட நான் உங்களுக்கு நம்ம கிளாஸ்ல சொன்னேன்னு நினைக்கிறேன். 10 வயசு இந்த சைத்தன்ய சரிதாமிரா அதெல்லாம் PhD லெவல் படிப்பு. நாங்க இன்னும் படிக்கவே ஆரம்பிக்கல, இப்பதான் சும்மா காதல கேட்டு இருக்கோம். அதுல அவ வந்து கொஸ்டின் கேட்ப, யாராவது எக்ஸ்பிளைன் பண்ண, இந்த மாதிரி டீச்சர் எக்ஸ்பிளைன் அவ்வளவு எங்க கிளாஸ்ல இருப்ப, அவ கொஸ்டின் கேட்ப. இவளுக்கு அந்த சின்ன மண்டையில எப்படி அந்த புத்தி வருதுன்னு நான் நினைச்சுப்பேன். அவ்வளவு அந்த குழந்தைகளுக்கு எல்லாம், சில குழந்தைகள் ரியலி பிளஸ்ட் சில்ட்ரன்.
பூர்வீக, அதான் பூர்வீகத்தை தான் இதெல்லாம் தான் நமக்கு ப்ரூஃப் தெரியறது. ஏன்னா முன்னாடி வந்து நன்னா படிச்சு இதெல்லாம் பண்ணிட்டு 100% மார்க் வாங்கல கோலோக விருந்தம் போறதுக்கு. அப்போ திரும்பி ஒரு ஜென்மம் எடுத்து நல்ல குடும்பத்துல பிறந்து இந்த ஞானம் எல்லாம் எங்கேயும் போகாது. இந்த பால்சி, இந்த இது ஈகோ, இன்டெலிஜென்ஸ், மைண்ட் எல்லாம் கூட வரும். ஆத்மா கூட வந்து வேறொரு ஃபார்ம் எடுக்கும். இதெல்லாம் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி சாப்டர்ல பார்த்திருக்கோம். யாரெல்லாம் வந்து ஆப்சென்டா இருந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஒரு குழம்பி போகும். ஓ, இவ்வளவு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களான்னு. நோ வரிஸ், திரும்பி திரும்பி நம்ம இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருப்போம். ஸோ யூ வில் அண்டர்ஸ்டாண்ட் பெட்டர் போக போக. சோ இதுல பகவான் இவர் அர்ஜுனா என்ன சொல்றார்? ஓ கிருஷ்ணா, முதலில் நீங்கள் என்னை வேலையை கைவிட சொல்கிறீர்கள் அப்படின்னு இவருக்குதான், அர்ஜுனாக்கு தான் அந்த மாதிரி புரிஞ்சுட்டு இருக்காரு. பகவான் அப்படி சொல்லவே இல்லை, வேலையை விடுன்னு சொல்லவே இல்லை. உத்திஷ்டா ஏந்திர கௌந்தையா, சண்டை போடுன்னு தான் சொல்லியிருக்கான், உன்னோட டியூட்டி பண்ணு அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து பின்னர் மீண்டும் பக்தியுடன் வேலை செய்ய பரிந்துரைக்கிறீர்கள். இரண்டில் எது அதிக நன்மை பயக்கும் என்பதை இப்போது தயவு செய்து கூறுவீர்களா? இவருக்கு கன்ஃபியூஷன் இருக்கு, அதனால கேட்கிறார். பகவான் வேற விதமா சொன்னார், இவரோட கன்ஃபியூஷனை கேட்டு படுத்திக்கிறதுக்கு வேண்டி கேட்கிறார். விஜயலட்சுமி மந்தை படி. ஓ இல்ல, இன்னும் வரல, ஒரு நிமிஷம் ஆகும். அர்ஜுனனின் குழப்பம், வேலையை துறக்க வேண்டுமா அல்லது பக்தியுடன் வேலை செய்ய வேண்டுமா அப்படின்னு நினைக்கிறார். அப்ப அவர் என்ன நினைக்கிற, வேலையை துறக்க வேண்டும்னாக்கா எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த காட்டுல போய் தபஸ் இருந்து இப்படியே அன்னம் ஆகாரம் வந்து சாப்பாடு தண்ணி எல்லாம் இல்லாம உட்காந்து ஜப்பம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்காரு அவர். அந்த மாதிரி பகவான் சொல்லவே இல்லை. அல்லது பக்தியுடன் வேலை செய்ய வேண்டுமான்னு இவர் கேட்கிறார். அதுக்கு என்னது, அர்ஜுனின் குழப்பம் என்னது, துறவு மேற்கொள்ளணுமா அப்படி, இல்ல பக்தியுடன் நம்ம வீட்லயே உட்காந்து பக்தியோட எல்லாம் நாம ஜபம் பண்ணி நம்ம வேலையும் பாக்குறது இந்த பகவான தொழுதுண்டு இந்த மாதிரி இருக்கலாமா? அப்ப அர்ஜுனனின் குழப்பம் என்ன போட்டிருக்கு? ஓகே, நான் மரம் நடுவதை நிறுத்த வேண்டுமா? எக்ஸாம்பிள் தான். மரம்னா எல்லாருமே மரம் நட்டா ரொம்ப நல்லதுதான். நமக்கு இப்ப இந்த இதுக்கு இப்போ நம்ம இருக்கிற பொல்யூஷனுக்கு எல்லாம் எல்லாருமே ஒரு மரம் நடுறது ரொம்ப நல்லதுதான். பட் இவரோட எக்ஸாம்பிளா கேட்கிறேன், நான் வந்து வேலை செய்யறதை நிறுத்த வேண்டுமா, அதுக்கு கேட்கறதுக்கு தான் நான் மரம் நடுவதை நிறுத்த வேண்டுமா அல்லது நான் பழத்தை எதிர்பார்ப்பதை நிறுத்த வேண்டுமா? அதுல இருந்து என்ன பழம் வருமா, கனி வருமா, காய் வருமா, பூ வருமா, இலை வருமான்னு அது வந்து எதிர்பார்க்கறது நிறுத்தணுமா, இல்ல நான் டோட்டலே இந்த வேலை செய்யறதே நிறுத்தணுமா அப்படின்னு கேட்கிறேன். அதுக்கு கிருஷ்ணர் என்ன சொல்றார்? மரம் நடுவதை நீ எடுத்துக்கொள், அது உன்னுடைய கடமை. என்னது, நம்ம கடமை என்ன இருக்கு ஆஸ் அ ஸ்டூடெண்ட்? இப்ப நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தா அவளோட கடமை என்ன, வேலைக்கு போகணும், இது படிக்கணும், பஸ் 100% எஃபோர்ட் போடதான். மார்க் வரதா வரலையா அந்த டென்ஷன் ஆங்ஸைட்டி எல்லாம் வேண்டவே வேண்டாம். சோ அதனால என்ன ஆகும், நிறைய சூசைட் கேஸ் எல்லாம் தவிர்க்கலாம். ஏன்னா யங்ஸ்டர்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நிறைய அந்த மாதிரி. ஏன்னா அனுபவமே தெரியாது, ஒன்னும் தெரியாது லைஃப்ல. ஏதோ அம்மா அப்பா பணம் சம்பாதிச்சு காலேஜ் அனுப்பிச்சுனா இதெல்லாம் சூசைட் பண்ணிட்டு உட்காந்து. சோ பேட். அப்ப அவள்லாம் தான் இதுல வரணும். ஆக்சுவலி பகவத்கீதை வந்து படிக்கணும். என்ன சொல்றார் பகவான்? மரம் நடுவதை நீ எடுத்துக்கொள்னாக்கா என்னது, நம்ம டியூட்டியே பண்ணுங்க. உங்க என்னெல்லாம் டியூட்டி இருக்கு, வேலைக்கு போறீங்களா அந்த டியூட்டி நல்லா பண்ணுங்க, காலேஜ் படிக்கிறீங்களா அந்த காலேஜ் படிப்பை நல்லா பண்ணுங்க. இப்படிதான். அது அர்ஜுனாக்கு என்ன சொல்ற, உன் டியூட்டி என்னது, இங்க பேட்டில் ஃபீல்ட்ல வந்திருக்கோம் நம்ம, உன்னோட டியூட்டி என்னது, சண்டை போடுறது, பண்ணு, சண்டை போடுதான் சொல்றாரு. அது உன்னுடைய கடமை, நீ உன்னுடைய கடமையை செய். ஆனால் மரம் வளர்ப்பது, பழம் தருவது என் கவனிப்பு. இந்த பேட்டில் ஃபீல்ட்ல நீ ஜெயிக்க போறியா தோற்க போறியா அது என்னோட டிசிஷன், தட் ஐ வில் டேக். அதே போல நீங்க வந்து உங்க டியூட்டி பண்ணிட்டே இருங்க, ஆனா 100% எஃபர்ட் போடணும். நான் ஒன்னும் படிக்க மாட்டேன், ஆனா எக்ஸாம்ல போயிட்டு எழுதினா பகவான் காப்பாற்றுவார், அந்த மாதிரி எல்லாம் காப்பாற்ற மாட்டேன். நம்ம எஃபர்ட் போட்டுட்டு மார்க் வராம இருக்கு, எத்தனை பேருக்கு அந்த மாதிரி இருக்கு. அதனால நீங்க வந்து உங்களோட 100% பங்களிப்பை கொடுங்க. பகவான் வந்து பழம் தருவது, அதுல என்ன ரிசல்ட் உண்டு உங்களுக்கு எப்படி ஏத்தா போல அவர் கொடுத்துருவார். So that is a lesson. இந்த ஒரு ஸ்லோகால இருந்து நம்ம வந்து படிக்கலாம். சோ இந்த மாதிரி சில மரம் வந்து இப்படி பிராடா இப்படி வளரும், சிலது இப்படி குச்சியா வளரும், வாட் எவர், அதெல்லாம் அவர் பார்த்துப்பார். அடுத்தது 5.2. விஜயலட்சுமி மாதா படிங்க. ஹரே கிருஷ்ணா. விஜயலட்சுமி மாதா எல்லாரும் அன்மியூட் கிடு பண்ணணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச சந்நியாச கர்மா யோகஸ்ச நிஷ்ரேய சகராபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்ம யோகோ விநிஷ்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விசிஷ்யதே. என்ன படிச்சோம் உங்களோட வந்து சர்க்கு வந்து வருது, அது கான்ஷியஸ் சர்ன்னு சொல்ல பழகினா எல்லாமே கரெக்ட் தான். ஓகே, ஹரே கிருஷ்ணா.
அப்போ கடவுளின் ஆளுமை தலைவர் பதிலளித்தார். கிருஷ்ணன் பதிலளிக்கிறார். என்னது? வேலையை கைவிடுவது மற்றும் பக்தியில் வேலை செய்வது இரண்டும் விடுதலைக்கு நல்லது. என்ன சொல்றார்? அது தப்பு, இது ரைட்டு, இது தப்பு, அது ரைட் எல்லாம் சொல்லலைன்னா, அந்த மாதிரி மலைகள்லயும் காட்டுலயும் போயிட்டு நீங்க சில பேருக்கு அங்க முனிவர்கள்ல இருந்து தபஸ் பண்றாங்க. அதுவும் தப்பு நான் சொல்லல, அதுவும் பண்ணலாம். அதுவும் எங்க போய் அது அந்த மாதிரி பண்றதும் இல்ல, வீட்டுல நம்ம உட்கார்ந்துட்டு பக்தி பண்றது, பக்தி பண்ணிட்டு வேலை செய்யறது இரண்டும் விடுதலைக்கு நல்லது. அப்படின்னா என்னது? இந்த பந்தத்திலிருந்து நம்ம விடுபட்டு பகவான் உலகத்தை போய்விடுவோம். ரெண்டுமே நல்லது. ஆனால் இந்த இரண்டில் பணியை துறப்பதை விட பக்தி தொண்டில் ஈடுபடுவது சிறந்தது. கிருஷ்ணர் எல்லாம் பிட்டு வச்சுல 18 சாப்டர் பார்த்தோம்னா ஒரு ஸ்லோகம் will teach us something. அப்ப இதுல இருந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாம் சன்னியாசம் வாங்கிட்டு போறா எல்லாம் சொல்லவே இல்லை பகவான். ஏன்னா நம்மளால எல்லாம் முடியாது, அதுக்கெல்லாம் தனி பக்குவம். நான் சும்மா அதெல்லாம் சில பேர் அப்படி பண்றாங்கன்னாக்கா they're just avoiding responsibility. எஸ்கேபிசம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எஸ்கேப் பண்ணி பாக்கி இருக்கிறவங்க எல்லாம் பாத்துக்கிட்டோம், நான் போறேன்ப்பா, நானாச்சு, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. நம்ம வீட்டுல இருந்து எல்லாரையும் கவனிக்கவும் வேணும். ஆனா பகவான்கிட்ட பக்தியும் பண்ணாதுதான் பகவான் சொல்லியிருக்கோம். எஸ், அடுத்தது யாரு? செல்வகுமார் பிரபுஜி. படிச்சுட்டா செல்வகுமார் பிரபுஜி? இல்ல, இப்பதான் படிக்கிறேன். படிங்க. எல்லாம் படிச்சுட்டு ஹேண்ட் டவுன் பண்ணுங்க, அப்புறமா திரும்பி ஹேண்ட். கேயः स नित्यः सन्न्यासी यो न द्वेष्टि न काङ्क्षति निर्बन्धो हि महाबाहो सुगम बन्धात् प्रमुच्यते. வெரி நைஸ். அப்ப இதுல என்ன சொல்ற? எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். தாடி வளர்த்திக்கணும், கமண்டலம் எடுத்துக்கணும், காவி உடை குடிச்சிக்கணும், மலைக்கு மேல போனா அதெல்லாம் அவர் பகவான் சொல்லவே இல்லை. எத்தனை மாடர்னா இருக்காரு பகவான். எல்லாம் நமக்கு நன்னா நம்மளை புரிஞ்சுன்னு சொல்றாரு. அப்போ என்னது? செயல்கள்ல நம்ம இருக்கிற இருப்புலயே, நம்ம இந்த ஜென்மத்திலேயே நம்ம இருக்கிற இப்போ நம்ம லைஃப் லீட் பண்ணும்போது நிறைய வெறுப்பு எல்லாம் இருக்கு. அதுல இருந்து நம்ம விளைவுகளையும் வெறுப்பு அற்றவனாக, இவனை கண்டா நீ பிடிக்காது, இவனை ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி எல்லாம் இல்லாம இது ரொம்ப பிடிக்கும், இது ரொம்ப பிடிக்கும், ஒண்ணும் இல்ல, சமநிலையில யாரு இருப்பாங்களோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். நம்ம எல்லாரும் சன்னியாசி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. எல்லாரும் அந்த இதுல வரணும். நம்ம இன்னும் நிறைய இருக்கு, ஒரு சாப்டர்ல கொடுத்திருக்காங்க. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகைய இருமைனா என்னது? இதேதான். ஃப்ரெண்டு, எனிமி, பிடிக்கும் பிடிக்காம, அப்புறம் என்னது பெருமை, என்னது புகழ்ச்சி, இகழ்ச்சி, இந்த மாதிரி நிறைய வரும். சோ இதுல இருந்தெல்லாம் விடுபட்டு நத்திங், நான் என்னோட இதுல இருப்பேன், எனக்கு நத்திங் இஸ் கோயிங் டு அஃபெக்ட் மீ, அந்த மாதிரி இருக்கிறவன் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். அப்ப நம்ம இருக்கிற இந்த ஒரு இதுலயே லைஃப்லயே நம்ம முக்தி பெற்று விடுவோம். அப்புறம் பாதை ரொம்ப ஈஸியா போயிடும். நமக்கு ஆக்சுவலி போகதான் வேணும், அங்க நம்ம சோல் அங்கதான் போகணும். ஆனா நம்ம இங்க உயிரோட இருக்கும் போதே, இந்த பாடியில நம்ம இருக்கும் போதே we can enjoy that. அந்த முக்தினா என்னதுன்னு நம்ம புரிஞ்சு போயிடும். So we can follow that. Yes. அடுத்தது சாந்தி மாதாஜி படிங்க. பாக்கி எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணதுக்கு ரெடியா இருங்கோ. ஹரே கிருஷ்ணா. யோகா யுக்தோ விஷுத் ஆத்மா விஜிதாத்மா ஜிதேந்திரியः சர்வபூதாத்மா பூதாத்மா குர்வன் அபி ந லிப்யதே. ஹரே கிருஷ்ணா. இப்போ மாதாஜி ஒரு மிஸ்டேக் கிடையாது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் படிச்சீங்க. தேங்க்யூ மாதாஜி. எல்லாம் வந்துடும். தைரியம் கொஞ்சம் ஒரு என்ன தெரியுமா, ஃபர்ஸ்ட் படிக்கும்போது கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் இருக்கும், நம்ம கரெக்டா படிக்கிறோமா இல்லையா. அப்புறம் ஒரு தைரியம் வந்து, அந்த தைரியத்துக்கு வேண்டிதான் உங்களை எல்லாம், இல்லாட்டா உங்களுக்கு எல்லாம் தெரியும் தான். அப்ப நீங்க படிக்க கான்பிடன்ஸ் வந்துடும். ஓகே. பக்தியுடன் செயல்படுபவன் தூய்மையான ஆன்மாவாக இருப்பவன், தன் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துபவனாகவும் இருப்பவன் அனைவருக்கும் பிரியமானவன். எப்படின்னா என்னது? பக்தியுடன் செயல்படுபவன் தூய்மையான ஆன்மாவாக இருப்பவன், தன் மனதை புலன்களை கட்டுப்படுத்துபவன். இந்த மாதிரி இருக்கிறவன் யாரு? அனைவருக்கும் பிரியமானவன் ஆவான். எல்லோரும் அவருக்கு பிரியமானவர்கள். எப்பொழுதும் உழைத்தாலும் அத்தகைய மனிதன் ஒருபோதும் மாயையில் சிக்க மாட்டான். மாயைனா என்னது? இப்பதான் நிறைய இருக்கே மாயையில சிக்கிறதுக்கு. அப்படின்னா இது கண்ணாலையும் அது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மயங்கிட்டோம்னா போச்சு. கிருஷ்ணரை தவிர கண்ணால நம்ம ஒண்ணுமே மயக்கத்துக்கு போகக்கூடாது. காது என்னது? காது குடிச்சிருக்கு பகவானோட நாமங்கள் கேட்கறதுக்கும் அதுலதான். அதை தவிர வேற ஒரு பாப் மியூசிக், ராக் மியூசிக் எல்லாம் கேட்டோம்னா போச்சு, அப்படி மாயையில சிக்கிட்டோம்னு அர்த்தம். அதே போல வாயாலையும் சரி, பகவானோட இது பாடுறதுக்கும் பஜனை பாடுறதுக்கும் பகவானோட இது பிரசாதம் சாப்பிடறதுக்கும் தான் நம்ம வாய் கொடுத்துருக்கு. அதை தவிர நம்ம புலன்களை நாக்க திருப்திப்படுத்துறதுக்கு நல்ல காரசாரமா சாப்பிடணும் அப்படி இல்லை. நமக்கு வேண்டி இப்படி சாப்பிட்டோம்னா அதெல்லாம் இது பாவ செயல்கள்.
அதனால என்ன சொல்லியிருக்கு, அந்த மாதிரி உள்ளவனை வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். இவன் வந்து எல்லாரும் இவனுக்கும் எல்லாரையும் பிடிச்சு வரும். அந்த மாதிரி உள்ளவன் ஒருபோதும் மாயையில் சிக்க மாட்டான். இது வந்து இப்போ ஒரு கிட்ஸ் டீச்சர் இல்லையா, அப்ப அவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் போடுவேன். உங்களுக்கு கொஞ்சம் டாபிக் என்னது டைட்டில் டிஃப்ரெண்டா போட்டிருக்கேன். இது வந்து நீங்களே உங்களோட இது நான் போட்டேன்னு சொல்லிட்டு நீங்க அதே இது எழுத வேண்டாம். டு செல்ஃப் இம்ப்ரூவ் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், நீங்க வந்து எல்லாம் போடலாம். காலையில எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க, இதை போட்டிருக்கேன். அது போட்டிருக்கேன். கடவுளின் விஸ்வரூப தரிசனத்தை கண்டீர்களா? டெய்லி 4:30 மணிக்கு நம்ம வந்து மங்களாரத்தி நடக்கும் கோயில்ல. இப்ப கோவில்ல நடக்கிறது நம்ம ஆன்லைன் பார்க்கலாம். வீடியோ பிடிக்கணுமா அவசியம் இல்லை. பிரஷ் பண்ணிட்டு அழகா உட்காந்துட்டு அவ வந்து ஜப்பா அவங்க ஆரத்தி எல்லாம் எடுக்கிறாங்க, அந்த பாட்டெல்லாம் கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு எத்தனை ½ hour இருப்போம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஜப்பால உட்காருவாங்க. இப்போ காலையில 4:30 மணிக்கு என்னன்னு பழகும். 4:30 மணி எந்த கூட 4:45 என்னன்னு பழகிட்டோம்னா எல்லாருமே இப்ப எல்லாமே மோஸ்ட்லி எல்லாரும் ஒரு அடல்ட்ஸ் தானே. இது அடல்ட்ஸ் கிளாஸ் தானே. குழந்தைகளுக்கு இந்த டாபிக் போட மாட்டேன். இப்போ அவங்க எல்லாம் 4:30 மணிக்கெல்லாம் என்ன பண்றதுக்கு 6 மணி கிளாஸ்க்கு அப்பவும் வருவா. ஆனா லேட் ஆச்சுன்னா என்னாச்சுன்னா தூங்கிட்டேன் மாத்தாச்சி அப்படின்பா. உண்மையதான் சொல்லுவா, ஆனா பாவமா இருக்கும். அப்ப வந்து நம்ம வந்து விஸ்வரூப தரிசனம் காட்டுறா. இப்ப நம்ம கோயிலுக்கு போனா கூட ஏன்னா விஸ்வரூப தரிசனத்தை கண்டா நமக்கு எல்லா பாவங்களும் விடுதலை ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம்னா நம்பிக்கை தான், எல்லாமே நம்பிக்கை தான். ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்றது இப்ப நீங்க எல்லாரும் ஒரு நம்பிக்கையில தான் நீங்க இருந்திருக்கணும். நம்பிக்கை தானே வாழ்க்கை. அந்த மாதிரி விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கணுங்கிறது ரொம்ப ஒரு இது விசேஷமான ஒன்று. ஆனா நம்ம கோயில போயிட்டு பார்க்கணும்னா எப்படி, குளிக்காம எல்லாம் போக முடியுமா? குளிச்சுட்டு தான் போகணும். அப்புறம் எங்க இருக்கு கோயில் தெரியாது, பக்கத்துல இருந்ததுன்னா ஓகே கிடுகிடுன்னு போயிடலாம். எங்கேயோ இருக்குன்னா பஸ் பிடிச்சு இல்ல ரிக்ஷா பிடிச்சு போறதுக்குள்ள நம்ம டைம். இங்க அப்படி ஒண்ணுமே இல்லை, குளிக்கணும் எல்லாம் சொல்லவே இல்லை. காலையில எந்திரிக்கணும், 4:15 என்ன கூட 15 minutes கெட் ரெடி. 4:30 மணிக்கு டான திரைய விலக்கி பகவானோட இதோ காட்டுறாங்க, இங்க ஆரத்தி எடுக்கிறாங்க, நமக்கு அந்த ஆரத்தி காட்டுறாங்க. அப்படியே நம்ம தலையில இது பண்ணி பகவான் இது ஆரத்தியெல்லாம் ஒத்திக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப நமக்கு எஃபெக்டிவா இருக்கும். அது நீங்க பண்ண ஆரம்பிச்சோன்னா நல்லது. நாளையில இருந்து நான் போடுறேன் உங்களுக்கு, நான் வந்து டீட்டெயில் போட்டோ போடுவேன். எல்லா கிளாஸையும் போட்டிருந்தேன். நான் வாஸ் ஜஸ்ட் வெயிட்டிங், இது ஒரு 4-5 சாப்டர் போட்டோம், அப்புறமா நான் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு. அப்புறம் அதுல வந்து எகைன் நான் சொல்றேன், எக்ஸெப்ஷன்ஸ் யாரு ரொம்ப இந்த மருந்தெல்லாம் சாப்பிடுறாங்க, லேட்டா தூங்குறவங்க, இல்ல ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போறவங்க, இல்ல லாஸ்ட் ஷிஃப்ட்ல வந்து அப்பதான் 3 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்திருப்பாங்க தூங்குறவங்க, அவங்களெல்லாம் எழுந்துக்க முடியாது. எக்ஸெப்ஷன்ஸ் எல்லாம் விட்டுடலாம். நார்மல் பீப்புள், ஈவன் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நார்மல் தான். நீங்களும் எக்ஸாம் அன்னைக்கு இருந்தாலும் நீங்களாம் எழுந்திருக்கலாம், நோ ப்ராப்ளம். கொஞ்சம் வந்து 12 மணிக்கு தூங்கினாலும் 4 மணிக்கெல்லாம் எழுந்துக்கலாம். 4:45 எழுந்து பகவான் திஸ் இஸ் லைக் ரிலாக்ஸேஷன். உங்க மைண்டே ரிலாக்ஸா இருக்கும். இது பண்ணிட்டு அப்புறம் நீங்க படிங்க, எல்லாம் அந்த மைண்ட் வில் பி லைக் ஸ்பாஞ்ச் மாதிரி, இட் வில் ஸ்டார்ட் அப்சார்பிங். இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடும். அப்புறம் படிப்பு படிச்சோம்னாக்கா இட் வில் அப்சார்ப். நீங்க என்னெல்லாம் படிக்கிறோம் எல்லாமா வந்து கிராஸ் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இதை ரொம்ப இதா எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லலைன்னா திஸ் இஸ் அ ஃபேக்ட். இதெல்லாம் நமக்கு தான். அதனாலதான் இப்ப எல்லாம் என்னது லாஃபிங் கிளப் எல்லாம் எதுக்கு வச்சிருக்கா, வீட்டுல சிரிக்க மாட்டேங்கிறோம், பேச மாட்டேங்கிறோம், எல்லாம் வாங்க பார்க்குக்கு வாங்க, அதுக்கு ஒரு ஒரு ஃபீஸும் கொடுத்துட்டு எல்லாம் சிரிங்க அப்படின்ட்டா. ஏன்னா வீட்டுல சிரிப்பு கம்மி ஆயிடுது. எல்லாரும் டிவி பாக்குறோம், ஒண்ணு மொபைல் பார்த்துட்டு இருக்கோம், ஒண்ணு டிவி பார்த்துட்டு. அப்படி இருக்கும்போது வீட்டுல பேசுறதே கம்மியாயிடுச்சு. அப்ப இப்ப எல்லாம் ஆர்டிபிஷியலா நம்ம இதெல்லாம் பண்றோம். இதெல்லாம் இந்த மாதிரி பகவான் ஆன்லைன்ல நமக்கு இது எல்லாமே காட்டி கொடுக்குறா. பகவானை பார்க்கலாம், அழகா ஸ்லோகன்லாம் சொல்லலாம். ஒண்ணும் தெரியலையா நாம அவ சொல்றது அழகா கேட்டுட்டு ½ hour தான். அதுக்கப்புறம் அவளே ஜப்பா பண்ணிட்டு இருப்பா, நம்மளும் ஜப்பா பண்ணலாம். எக்ஸாம் போறவா நான் இம்மிடியேட்டா படிச்சுட்டு எக்ஸாம் போகலாம். ஓகே, அடுத்தது என்ன போடுறது, கிருஷ்ணருக்கு உணவு படைத்தீர்களா? ஆம் இல்லை. என்ன உணவு படைக்கணும்? நல்ல சத்தி வித்தி இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சப்பன் போகன் எல்லாம் வந்து நார்த் இந்தியால எல்லாம் பண்ணுவா. 56 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஐட்டம்ஸ் பண்ணுவாங்க டெய்லியே. நமக்கு அதெல்லாம் நம்ம இஸ்கான்ல எல்லாம் நமக்கெல்லாம் அட்லீஸ்ட் சொல்லவே இல்லை. தேங்க் காட் அப்படின்னு நினைச்சுக்கிறேன் நான். 56 எங்க போறது? ஏதோ ஒண்ணு நம்ம சமைச்சு பண்றது ரொம்ப விசேஷம், அது இல்லையா? ஒரு பூ, இப்போ 9th சாப்டர்ல வரும் அதெல்லாம். ஒரு பூ வைக்கலாம், பூ இல்ல, நம்ம எங்க வீட்டுல பூவே வாங்குறது கிடையாது. அக்கம் பக்கத்துல பூவே இல்லைன்னா ஒரு பழம், இல்ல பழமும் நாங்க வாங்குறது இல்ல, டயபிட்டிஸ் நாங்க யாருமே பழம் சாப்பிடுறோம். ஓகே, ஒரு இலை, துளசி இலை, அதுவும் கிடையாது எங்க வீட்டுல. அடுத்தது என்னது அப்படி கேட்டா தண்ணி. பகவானுக்கு ஒரு சின்ன ஒரு இதுல கிளாஸ்ல தண்ணியாவது வைங்க, ஒரு கப்புல தண்ணி. இல்ல எங்க வீட்டுல தண்ணியே வர்றது கிடையாது, பைப்பு குழாயெல்லாம் காத்துதான் வருது. அப்படின்னா என்னது, பகவானை நினைத்து இப்படி ஒரு பரிதாப நிலையில என்ன கொடுத்துருக்கேன்னு கண்ணால தண்ணீர் விட்டு அந்த கண்ணீரையாவது அர்ப்பணம் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஓகே, அதனால ஏதாவது சின்னதாவது நம்ம வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். தினமுமே ஆஃபர் பண்ணா 3 வேளை நம்ம சாப்பிடுறோம். பகவானுக்கு அட்லீஸ்ட் ஒரு டைமாவது நம்ம ஏதாவது ஒண்ணு ஆஃபர். காலையில என்னண்டோ ஒரு குளிச்சு எல்லாம் பண்ணும்போது நம்ம சமைக்கிறோம் இல்லையா, குளிச்சுட்டு சமைக்கும் போது என்ன, இல்ல குளிச்சுட்டு சமைக்கலாம் முடியாது, ஏதோ சம் ரீசன் இருக்கலாம்னாக்கா ஓகே, அந்த டைம்ல நீங்க ஃப்ரூட்ஸ் வச்சுடலாம். ஃப்ரூட் இல்ல ட்ரை ஃப்ரூட்ஸ், சம்திங் யூ ஷுட் கீப். பகவானுக்கு நம்ம என்ன, பகவான் இருக்கார் வீட்டுல, அந்த பகவானுக்கு ஆஃபர் பண்ண அந்த ஒரு ஹேபிட் வந்து கொடுத்தனா தட் இஸ் வெரி குட்.
அந்த இது கிருஷ்ணருக்கு உணவு படைத்தீர்களா? ஆம், இல்லை. அது பண்ண ஆரம்பிக்கலாம். அப்புறம் துளசி வழிபாடு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அது நம்ம பார்க்கலாம். காலையில என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா துளசியை நல்லா வழிபடுறாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அது பாக்குறதுக்கு. துளசி எல்லாரும் தண்ணி விட்டு அந்த மண்ணை எடுத்து தலையில ஒரு இது என்னது ஆசீர்வாதம் மாதிரி வச்சுக்கிறாங்க. துளசி வழிபாடு பண்ணாலே கிருஷ்ணர் வில் பி வெரி ஹாப்பி. நேற்று நான் சொன்னேன் இல்லையா, லட்சுமி பூஜை மாத்திரம் பண்ணி வெள்ளிக்கிழமை லட்சுமி பூஜை பண்ணி வானாக்கா லட்சுமி ஹஸ்பண்டை விட்டு வரதுக்கு ரெடியா இல்லையே. அவன் வந்தானா கிருஷ்ணர் வந்தாதான் நான் வருவேன். நம்ம கிருஷ்ணரோட நாமமே எடுக்கல, வெறும் லட்சுமி வானாக்கா. அதை விட நம்ம கிருஷ்ணர் வானாக்கா கிருஷ்ணர் கூட லட்சுமியும் வந்துருப்பா இல்லையா. அதே போல துளசி வழிபாடு. துளசி இஸ் இது ட்ரூ டிவோட்டி, பெஸ்ட் டிவோட்டி ஆஃப் கிருஷ்ணா. அதனாலதான் எல்லா அந்த நைவேத்தியம் எல்லாம் வைக்கிறத துளசி இலை போடுவாங்க. எல்லா கம்யூனிட்டிலும் என்ன சொல்றேன், அததான் இஸ்கான். ஐ எம் டாக்கிங் ஒரு ஜெனரல் இதுலதான் சொல்றேன். அது வந்து ஒரு என்ன பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணா ஒரு துளசி இலை போட்டோம்னாக்கா பகவான் அக்செப்ட் பண்ணிப்பார். துளசி இருக்கிறதுனால அக்செப்ட் பண்ணிப்பார். அப்புறம் நீங்கள் அசைவம் வெங்காயம் பூண்டு சாப்பிட்டீர்களா? மோஸ்ட்லி எல்லாம் எஸ் இருந்தாலும் நோ ப்ராப்ளம். மெதுவா நீங்க விட்டா போகணும். அதெல்லாம் ஒண்ணும் கம்பல்ஷன் இந்த ஸ்டேஜ்ல வேண்டாம். மெதுவா உங்களுக்கே தோணும், இதில் இவ்வளவு எல்லாம் பக்தி பண்றோமே, கொஞ்சம் அசைவம் வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டா போறமே, இல்ல 2 நாளைக்கு ஒருக்கா சாப்பிட்டா போறேன், அந்த மாதிரி நீங்களே கொஞ்சம் கண்ட்ரோல். இதெல்லாம் உங்களுக்கு தான். இதை நீங்க வந்து வேற டாபிக் கூட போடலாம். நான் சும்மா ஒரு ஃபியூ டாபிக்ஸ் போட்டு வச்சிருக்கேன். அப்புறம் கடைசியில மாலை ஜபம். டெய்லி மாலை ஜபம் நீங்க எவ்வளவு பண்றாங்க? ஒரு மாலைனா ஓகே, 2 மாலைனா ஓகே. மினிமம் வந்து 16 சொல்லியிருக்கேன். ஆனா இந்த ஸ்டேஜ்ல கிடையாது. 16 ஸ்பீட் இருக்காது. இப்போ மெதுவா சொல்லும் போது என்னன்னாக்கா 16 2 hours 3 hours எடுத்துக்கும். அதெல்லாம் உங்களுக்கு முடியாது. இப்போ ஒரு மாலை பண்ணலாம், 2 மாலை பண்ணலாம். இப்ப 18 days கிடுகிடுன்னு போயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்றது? அப்ப எல்லாம் மூட்டை கட்டி இனிமே ஒண்ணும் மாலையும் வேண்டாம், ஜபமும் பண்ண வேண்டாம், அப்படி இல்லை. நம்ம வந்து ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கோம். 18 days இஸ் ஒன்லி லைக் ஒரு கோர்ஸ் மாதிரி. அதுக்கப்புறம் உங்களை விட்டுடுவோம், அப்புறம் நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு. அப்ப நம்ம வந்து எப்பவுமே கைப்பிடிச்சு கூட்டின்னு போக முடியாது. ஒரு குழந்தைக்கு இப்போ நம்ம ஸ்டேஜ் எந்த ஸ்டேஜ் இருக்கு, தவிழ்ந்து இப்ப நிக்க பாக்குறோம், பிடிச்சு நடக்கிறதுக்கு. அப்ப நம்ம தான் பிடிச்சு நடத்தணும் இல்லையா. அப்ப அந்த 18 days கோர்ஸ் லைக் பிடிச்சு நடத்த வைக்கிறது. அப்புறம் குழந்தை மாட்டு தாம்பாட்டுக்கு ஓடிண்டே இருக்கும். அப்புறம் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி லெவல்ல நம்ம we should be on our own toes. நம்மளே நம்ம லெக்ஸ்ல வந்து நம்ம இதுல என்னது we should manage ourselves. அப்ப சும்மா அந்த இன்னைய டேட்லயும் போட்டிருக்கேன். இது உங்களுக்கு வேணும்னா நான் குரூப்ல போடுறேன். இல்லாட்டா நீங்களே ஒரு டைட்டில் போயின்னா யூஆர் நாட் ஸ்மால் கிட்ஸ் இல்லையா, குழந்தைகளுக்கெல்லாம் அதெல்லாம் போட்டு நீங்க இது போல ஒரு காப்பி பண்ணுங்கன்னு அதெல்லாம் பண்ணும். ஸோ இது மாதிரி நீங்க ஒரு சார்ட், நீங்க உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் டாபிக்ல உங்களுக்கு போடணும்னா அதுவும் போட்டு ஒரு நமக்கு செல்ஃப் செக் தான். இது யாரும் ஒண்ணு நானே தான் கிரியேட் பண்ணிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப மாசமா நான் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு மாசம் எந்த கிளாஸ் எடுக்கிறேன்னு அங்க கொடுத்துருவேன். அப்ப இது செல்ஃப் செக். நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்றோம், நம்ம இதுல ஆன்மீகத்துல எப்படி இம்ப்ரூவ் பண்ணிட்டு வரோம் அது பாக்குறதுக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்புறம் 5.10 யாரெல்லாம் படிக்கிறீங்க? திரும்பி விஜயலட்சுமி மாதா தான் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கா. திரும்பி நான் கேட்கிறேன், யார் ஒரே நிமிஷம். ஹெரம்பன் பிரபுஜி படிக்கிறீங்களா? சொன்னேன் நீங்க படிப்பேன் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா, படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க. மன்யாதாய கர்மாணி சங்கம் வா கரோதி யக லிப்தேன ச மாபேன பத்ரம் விவாம்பசா. வெரி நைஸ். கொஞ்சம் கஷ்டம் இது உங்களுக்கு மொபைல்ல தெரியலன்னு நினைக்கிறேன். கர்மாணி, அது கர்மான்னு படிச்சேன். கர்மாணி ஓகே. ஃபர்ஸ்ட் டைம் படிச்சதுக்கு நல்லா படிச்சீங்க. ஓகே, அப்ப இதோட என்ன அர்த்தம்? இதெல்லாம் சான்ஸ்கிரிட் தானே. நீங்க சொல்ற சான்ஸ்கிரிட் இஸ் அ லாங்குவேஜ். எஸ், இட் இஸ் அ லாங்குவேஜ். அப்ப அந்த இது நமக்கு புரியாது. அதனால இங்க வந்து மீனிங் கொடுத்துருக்கா. பற்றின்று தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. எப்படி இருக்கான் அவன் வந்து தாமரை இலையில ஒரு தண்ணி விழுந்து அப்படி ஒண்ணும் இதே என்னது ஈரமே ஆகாது அந்த இலை. அந்த மாதிரி ஒரு பாவம் அவனை அண்டாது. எப்ப அண்டாது? அவன் வந்து எல்லாம் பற்றின்றி அவனோட கடமையும் பண்ணணும். என்னுடையது, நான் இதெல்லாம் நான் தான் பண்ணிருக்கேன், என்னாலதான் ஆச்சு, இந்த நான் என்னுடையது அதெல்லாம் இல்லாம என்னோட டியூட்டி அதெல்லாம் பண்ணணும். அப்புறம் அதோட பலன் என்னது? அது பகவான் பார்த்துப்பார். நம்ம இவ்வளவு பண்றேன், குழந்தைகளுக்கு வேண்டி பண்றேன், மனைவிக்கு வேண்டி பண்றேன், என் குடும்பத்துக்கு வேண்டி பண்றேன், அதுதான் உன் டியூட்டி. அப்புறம் அதோட பலன் என்ன? நாளை பசங்க பார்த்துப்பாளா? அதெல்லாம் உன்னோட எதிர்பார்க்கவே வேண்டாம். அதெல்லாம் பகவான் விட்டுன்னா பகவான் பார்த்துப்பாரு. ஓ, நீ இவ்வளவு நல்லா பக்தி பண்றியா, நல்லா நான் விட்டுடுவேனா? பகவான் வெயிட் பண்றாரு. நீங்களாம் எப்போ டிவோட்டி ஆவல், நான் வந்து எப்போ உங்களுக்கு எல்லாம் நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெயிட் பண்றாரு. அதனால நம்ம வந்து டோட்டலா இப்போ பசங்களுக்கு எல்லாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாம் சொல்லுவேன், 100% நம்ம எஃபர்ட் போட்டுருந்தோம். நம்மளுக்கு டியூட்டி வந்து 100% போட்டுட்டோம்னாக்கா அது பகவானோட இது டிபார்ட்மெண்ட். நமக்கு வந்து நல்லது. வயசான காலத்துல பசங்க பாத்துப்பாங்களா, அதெல்லாம் நம்ம கவலையே பட வேண்டாம். அதுக்கு அது போல ஏதாவது ஏற்பாடு பண்ணிடுவேன்.
பசங்க கூட இருப்பாங்க, இல்ல பணத்தையாவது வச்சுட்டு போயிடுவாங்க. நமக்கு ஒரு இது இருக்காது, கஷ்டம் இல்லாத ஒரு லைஃப் நம்ம லீட் பண்ணி நம்ம போறதுக்குள்ள பகவான் பார்த்து அந்த மாதிரி இருக்கிறவங்க தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல் அவன் பாவ விளைவுகளிலிருந்து அவன் விளைவுகள் அவனை தீண்டுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. யார் வீட்டுல என்ன உடையறது? பாலாஜி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. உங்களோட அட்டெண்டன்ஸ் போடணும் இல்லையா? நான் அப்புறம் எழுதி வச்சுக்கிறேன் பேரு. எல்லாம் லேட்டா வரீங்க, அட்டெண்டன்ஸ் எப்படி போட முடியும்? ஒரு நிமிஷம் எழுதி வச்சுக்கிறேன். பாலாஜி. அப்புறம் கிளாஸ் முடிஞ்சாச்சுன்னா அப்பவும் நிறைய பேர் போயிடுறீங்க, தெரிய மாட்டீங்க. அப்புறம் எல்லாம் ஆப்சன்ட். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட் பண்ணிடுறேன். எஸ், விஜயலட்சுமி முதல் படிங்க. हरे कृष्ण माताजी। विद्या विनया संपन्ने ब्राह्मणे कवि हस्तिनी शूनि सैव स्वपाहे च पंडिता समदर्शिनः दर्शिनः नाः समदर्शिनः. विद्या विनय संपन्ने ब्राह्मणे कवि हस्तिनी शूनि सैव स्वपाहे च பண்டிதாஹ சமதர்ஷினஹ. இது வந்து சூனி கிடையாது, சுனிதான். சுனி சைவ ஷூ இப்படித்தானே இருக்கும். ஷூங்கிறது வேற மாதிரி இருக்குமே. நான் தமிழ் கொஞ்சம் தான் படிச்சிருக்கேன், அது எனக்கே கொஞ்சம் தெரியும். சூனி சைவ, சுனி சைவ. ஓகே, இதுல என்ன மீனிங் கொடுத்திருக்கனாக்கா, வித்யா, நிறைய வித்யா நாலேஜ் எல்லாம் இருக்கிறவன் எப்படி இருப்போம் அப்படின்னா, வித்யா வினயமா இருக்கும், ரொம்ப ஹம்பிளா இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுவான், அவன் யார பாக்குறான்? பிராமணா. ஒரு பிராமணரை பார்த்தாலும் சரி, கவினா ஒரு கவ், ஒரு பசுமாடு, இல்ல ஹஸ்தினி, ஹஸ்தினா எலிபென்ட், எலிபென்ட் பார்த்தேன். சுனி சைவ ஸ்வபாக்கே, இந்த மாதிரி இது காட்டுல வசிக்கிறோம். இந்த டாக் ஈட்டர்னு கொடுத்திருக்க மீனிங்ல, இட் இஸ் நாட் எக்ஸாக்ட்லி டாக் ஈட்டர். அவங்களுக்கு படிப்பறிவு இல்லை, இன்னும் காட்டுல இருக்கிறதுனால காட்டுல ஏதோ அடிச்சு முடிச்சு சாப்பிடதான் வேணும், அவங்க வேற வழி இல்லை. அந்த மாதிரி இல்ல, ஒரு நாயை பார்த்தாலும் சரி, இல்லை நாயை தின்பவன் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த மாதிரி இருந்தா எல்லாரும் சமநோக்கா பார்ப்போம். யாரு? வித்யா வினய சம்பன்ன, யாரு வித்யா நல்ல நாலேஜபிளா இருக்கும், அவன் தான் வந்து பண்டிதா, அவன் தான் வந்து கரெக்டா நாலேஜ் படிச்சிருக்கான். ஏன் அவன் எல்லாரையும் சமமா பாக்குறான்? ஏன்னா எல்லாரோட ஹிருதயத்திலும் பகவான் பரமாத்மா ரூபத்துல எல்லாரோட இதுலயும் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, ஜீவராசி எல்லாமே ஜீவராசி தானே இருக்கான்னு சொல்லிட்டு அவர் அந்த கண்ணோட்டத்தை பாக்குறதுனால எல்லாரும் ஈக்குவலா அவர் பாக்குறாரு. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் தான் இங்கே போட்டிருக்கு. நாயை தின்பவன், தட் இஸ் கீழ் ஜாதி. இந்த ஜாதி அகைன் இதுல போட்டிருக்குன்னா ரொம்ப அந்த குலம் அதுல எல்லாம் நீங்க போக கூடாதுன்னா, அவன் வந்து காட்டுல இருக்கான், அப்ப அவனுக்கு வந்து படிப்பறிவு கிடையாது, அப்ப அவன் அது போலதான் இருக்கும். அவன் வந்து அப்ப அனைவரையும் சமநோக்கில் காண்கிறார். அந்த மாதிரி அடக்கமுள்ள பண்டிதர்கள் எல்லாரையும் சமநோக்கா பாக்குறார். அடுத்து 5.22 செல்வகுமார் படிங்க. ஏஹி சம்சபர்ஷஹ ஜாகோகோ போகா பிரபுஜி போகா துஹகனோய ஏவதே ஆத்யந்தவந்த கௌந்தேய நதேஷு ரமதே புடஹ. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல இருந்து நல்லா படிக்கும். அப்புறம் இதுல இருந்து என்னது போட்டிருக்கு, இந்த இது அவ்வளவு கிளியரா இல்லை, நான் மேக்ஸிமம் நினைக்கிறேன். சர்டன் இது இல்லையா, என்னால ஒன்னும் பண்ண முடியாது. சாரி, ஒன்னும் ஐ கேனாட் சேஞ்ச், ஏன்னா இட்ஸ் லைக் போட்டோ மாதிரி இருக்கு. அது இப்ப கிளியரா இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி பார்த்தா தெரியும். ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் என்னது, இந்த இது இந்த லைட் பக்கத்துல ஒரு பூச்சி வருமே, என்ன பூச்சி அது, என்ன அந்த லைட்டை பார்த்துன்னு ஒரு ஆசை அது பக்கத்துல போகும், ஆனா என்ன இந்த சூடு பட்டு இறந்து போயிடும். என்ன ஆசைப்படுறது? விட்டல் பூச்சி. விட்டல் பூச்சி. பாகியலட்சுமி மாதாஜி அடுத்த நீங்க படிங்கன்னா, இப்பதான் நீங்க நினைவு வந்தது. நீங்க இப்ப பேசினோன்னா இந்த உங்க பேரு முன்னாடி ஒண்ணு வருது, அடுத்த ஸ்லோகா நீங்க படிங்க. அப்ப என்னது அந்த விட்டல் பூச்சி, அது எப்படி, அது என்ன எதுக்கு ஆசைப்படுது? ஆஹா பிரைட்டா இன்னும் இருக்கேன்னு சொல்லிட்டு அது சாப்பிடறதுக்கு போறதா வாட்டவர், அது புசுங்கி போயிடுறது. அதே போல இந்த இது பூக்கள்ல அந்த தேன் உறிஞ்சறதுக்கு அதான் ஒண்ணு கண்ணுக்கு நன்னா இருக்கேன்னு சொல்லிட்டு போறது, ஒண்ணு வந்து நாக்குக்கு டேஸ்ட்டுக்கு அந்த என்ன அதுக்கு போறது. அப்புறம் இது என்னது ஃபுட்டுக்கு தான், அந்த வெயிட் என்னது இந்த ஃபிஷ், அந்த இந்த இது போட்டு எடுப்பாங்களே ஃபிஷ் ராட் போட்டு, அப்ப அதுவும் வந்து சாப்பாடு கூட மாட்டின்னு விடுறது. ஒரு ஆணை பிடிக்கிறதுக்கு எப்படி போடுவா, அந்த இதெல்லாம் போட்டு வைப்பா, ஒரு குழி தோண்டி அதுக்கு மேல எல்லாம் போட்டு வைப்பா, அதுல போய் அது சிக்கின்னு விடுறது. எல்லாமே புலன்கள். ஒரு மான் வந்து ரொம்ப என்னது அழகா ஓடுமா வட்டவர் அது. அப்போ அந்த கரடி இல்ல சாரி, இது புலி சிங்கம்லாம் அது வந்து இன்னும் வைல்ட் அனிமல்ஸ் எல்லாம் அது தின்னும், இதை வேட்டையாடிடும்.
சோ இதனால என்னன்னாக்கா இந்த மாதிரி ஜடப்புலன் இதுல என்ன கொடுத்துருக்குனாக்கா நம்மளோட எல்லாத்தையும், ஆனா இதுகளுக்கு எல்லாம் அவ்வளவு மூளை கிடையாது இல்லையா, பாவம். அதனாலதான் அது வந்து திரும்பி திரும்பி மாட்டி மாட்டி அது வந்து இது லைஃப் இழக்கிறது. நமக்கு அப்படி இல்லை, நமக்குள்ள அறிவு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. எஸ், நமக்கு வந்து இது அதனால நம்ம வந்து எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையும் யாரு வந்து நல்ல நாலேஜபிளா இன்டெலிஜென்டா இருக்கானோ அவன் எப்படி அதில் பங்கு கொள்வதில்லை, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறான். அதாவது வேணும்னா மனசு என்ன சொல்லணும், நோ கண்ட்ரோல் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு நோ சொல்லி பழக்கணும். குந்தியின் மகனை, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. இதுல ஒரு ஆனந்தம் இருக்கும், அப்புறம் அது முடிவும் பெற்றுவிடும். அது ஆனந்தம் முடிவு எப்படி இருக்கும், உயிரே போறா போலதான் முடிவு இருக்கும். அதனால அதுல வந்து நம்ம வந்து சிக்கக்கூடாது. இதுக்கு வந்து டெம்பரரி ஹாப்பினஸ் தான். இந்த பௌதிக உலகத்துல எதுவும் நமக்கு சந்தோஷம் கொடுக்கும் நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து இட்ஸ் ஒன்லி டெம்பரரி ஹாப்பினஸ் தான். அதுல ஒன்றும் பெர்மனன்ட் ஹாப்பினஸ் கிடையாது. அதனால அதுல இருந்து கொஞ்சம் தூரக்கிறது தான். தூரம்னா எனக்கு அந்த பக்கமே போகக்கூடாது. அப்ப என்னத்துக்கு தான் போனோம்னா பகவானை நினைத்து எல்லாம் பண்றது, அது ஆனந்தம் கொடுக்கும். எஸ், கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. வெரி குட். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி அன்மியூட் பண்ணுங்க. शक्नोति हय य सोढुं क्षीरर विमोक्षणात् कामः क्रोध त्वं वेहं स युक्तः स सुखी नरः. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறாள் நீங்க இல்லையா பிரபுஜி? ரெகுலரா படிக்கணும் ஆசையா தான் இருக்கு, முடியல, டிஸ்டர்பன்ஸா இருக்கு, வேற ஒண்ணு. சொல்லிருக்கீங்க, ஆனா படிங்க பிரபுஜி. அப்பதான் தமிழ்ல தானே இருக்கும்போது சமஸ்கிருதம் கூட்டி கூட்டி படிப்பேன். அப்ப இதுல என்ன கொடுத்திருக்குன்னா, ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு, தட் மீன்ஸ் உடலை விட்டு போகும் முன்பு, ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். என்ன இருக்கு, நம்ம இப்ப இருக்கும்போது நிறைய அட்ராக்ஷன் இருக்கும். கண்ணு வந்து என்னெல்லாமோ இருக்கும், கண்ணை பார்க்கணும் தோணும், நாக்கு வேற என்னெல்லாமோ டேஸ்ட் பண்ண தோணும், காது என்னெல்லாமோ கேட்கணும் தோணும். ஆனா அதுல எல்லாம் கட்டுப்படுத்தி எல்லாம் வந்து புலன்களை எல்லாம் அந்த உந்துதல்களை பொறுத்து கொள்ளணும். என்னது எல்லாம் we have to divert to பகவான் தான். இதெல்லாம் செகண்டரி, இதெல்லாம் ஹாப்பினஸ் ஒன்றும் கிடைக்காது. மாறாக என்ன ஆயிடும், நம்ம அதை சிக்கிடுவோம். அப்ப அதுல எல்லாம் சிக்காம நம்ம பகவானை நினைத்து இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும், அது காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தான். அதையும் நம்ம கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன். அவன் வந்து நல்ல டிவோட்டி ஆகி he can control everything. அப்புறம் வந்து அது இனிஷியலி கொஞ்சம் ஒரு கஷ்டமா இருக்கும், அப்புறம் பழக பழக சரியாகும். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியாக இருப்பான். அவன் வந்து இந்த உலகத்திலேயே தான் அதுக்கு முன்னாடி பார்த்தோம், முக்தி பெற்ற நிலையில இருப்பான் அப்படின்னா அப்ப அவனுக்கு வந்து இந்த இதுலயே எல்லா மகிழ்ச்சியோட அவன் இருக்க முடியும். எஸ், அடுத்தது 29. எஸ், சரவண ஜோதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. போக்தாரம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ போக்தாரம் யஜ்ஞ தபசாம். போக்தா அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா அனுபவிப்பாளர். யஜ்ஞ தபஸ், யஜ்ஞனா தெரியும், தபஸ்னாலும் தெரியும். யார் இது அனுபவிப்பாளர்? போக்தாரம் யஜ்ஞ தபசாம். கடவுள் சொல்றேன், இது எல்லாமே நான் தான். நீங்க என்ன யஜ்ஞம் பண்ணாலும் சரி, என்ன தபஸ் பண்ணாலும் சரி, என்ன பேர்ல நீங்க ஓம் சொல்லிட்டு கணபதியை நம்ம சொன்னாலும் சரி, ஓம் எழுத்து யாரு வரும், நீ அடுத்த இதுல நம்ம படிக்கலாம். எல்லாம் கடவுளுக்கு தான் போய் சேரும். போக்தா, இது எல்லாமே போக்தா யாரு? எல்லாம் கடவுள் கிருஷ்ணர் தான். சர்வலோக மகேஸ்வரன், எல்லா ஈஸ்வரர் இருக்கும், டெமிகாட் எல்லாருக்கும் மகா ஈஸ்வர் யாரு? சர்வலோக எல்லா உலகத்திலையும் சேர்த்து இவர் தான் மகா ஈஸ்வர். அப்புறம் சுஹ்ருதம் சர்வபூதானம், எல்லா உயிர் வாழ்களையும் உற்ற நண்பர். ஞாத்வா மாம், இந்த ஞானம் இருக்கிறவங்களுக்கு சாந்தி ருச்சதி, நல்ல சாந்தி கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்க. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாழிகளையும் உற்ற நண்பன் என்று அறிந்து என்னை பற்றி முழு உணர்வில் இருப்பவன், பகவானை நல்லா
தெரியும் இந்த ஃபேக்ட் ஆஃப் பகவான் எப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நல்ல நாலேஜ் இருக்கிறவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். ஸோ பீஸ் ஃபார்ம்ல என்னது, நமக்கு அமைதி வேணும்னா இந்த மாதிரி பகவானை பத்தி நல்ல வெறும் இந்த ஸ்லோகம் மாத்திரம் படிச்சா போறாது, நம்ம வாழ்நாள்ல வாழ்க்கையில அதை நடத்தணும். எல்லாமே என்னத்துக்கு வரி பண்ணோம், பகவான் இருக்கார், அந்த ஒரு தைரியம் இருக்கும். எஸ், அப்ப இதுல வந்து கொடுத்திருக்கு போக்தாரம் யஜ்ஞ தபசா. என்ன யஜ்ஞம் யாகம் பண்ணாலும் பகவான் தான் போய் கிருஷ்ணர் தான் போய் சேர்றது. சர்வலோக மகேஸ்வரம், கடவுளை விட உயர்ந்தவர் எவரும் இல்லை, தலை சிறந்த தேவர்களை விட சிறந்தவர், எல்லா லோகங்கள் மற்றும் தேவர்களுக்கும் உரிமையாளர். அவர்தான் வந்து அதனால்தான் மகா ஈஸ்வர் மகேஸ்வர் அப்படின்னு. சுஹிருதம் சர்வபூதானா, எல்லா உயிர்வாயுகளின் உற்ற நண்பர். அண்ட் அவர் வந்து நலம் விரும்பி, அவர் தான் வந்து ட்ரூ ஃப்ரெண்ட். பாக்கியுள்ள ஃப்ரெண்ட்ஸ் இப்ப நம்ம பாக்குறோம், நம்ம இந்த லைஃப்ல நம்ம பாக்குறோம். சின்ன வயசுல இருக்கும்போது கேஜி படிக்கும்போது ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருந்தாங்க, எல்லாம் போச்சு, அவங்க எங்க இருக்காங்க இல்லையான்னு தெரியாது. பிரைமரியில ஒரு வேற பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அதெல்லாம் போயாச்சு, செகண்டரியிலும் போயாச்சு, அப்புறம் காலேஜ் ஆபீஸ் எல்லாம் ஒரு டைம்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க போவாங்க. யார் இப்ப எங்க இருக்காங்க ஒண்ணும் தெரியாது. ஆனா உற்ற நண்பன் நம்மளோட பெர்மனண்டா ஒரு ஃப்ரெண்டு யாரு, சுருதம் சர்வபூதானம், எல்லா உயிர்வாயுகளோட ஒரே ட்ரூ ஃப்ரெண்டு கிருஷ்ணா. பாகியலட்சுமி மாத்தை மியூட் பண்ணிடுங்க. எஸ், அப்ப இது வந்து கடவுள், இந்த மாதிரி கடவுளை பற்றிய அறிவு நமக்கு எப்போ வரும், அவனுக்கு பகவத்கீதா படிச்சா வரும். பகவத்கீதா இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு மாசம் இந்த 18 days படிச்சாப்புல எல்லாம் வராது. திரும்பி அடுத்த மாசம் ஒரு 4-5 மாசம் இப்படி படிச்சா கண்டிப்பா நமக்கு புரிய வரும் கொஞ்சம் ஒரு மாதிரி. அந்த மாதிரி நமக்கு கடவுளை பற்றிய அறிவு இருந்தா என்ன வரும், அமைதி வரும். என்ன வந்தாலும் துயரமே இருக்காது. சோ வாட் அப்படி இருக்காது. முன்னாடி எல்லாம் எனக்கு மாத்திரம் இப்படி எல்லாம் வருதே, வை மீ அப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதுல எல்லாம் விடுபட்டு என்ன ஆயிடும், சோ வாட் இருக்கும், அப்படிதான் இருக்கும், சோ அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சோம். கடவுள் பற்றிய அறிவின்மை, அமைதியின்மை, அவங்களுக்கு எல்லாம் அமைதி இல்லாம ஏன் எனக்கு மாத்திரம் இந்த மாதிரி வந்து கடவுளுக்கு கண்ணில்லையா மூக்கலையா ஆரம்பிச்சுப்பா. ஆனா யாருக்கு வந்து நல்ல நாலேஜ் இருக்கோ இதை பத்தி அவங்க வந்து அமைதியா இருக்கும். எஸ், அமைதிக்கான விதிமுறை என்னது, கிருஷ்ணரே உச்ச அனுபவிப்பாளர், கிருஷ்ணர் தான் உச்ச கட்டுப்பாட்டாளர், கிருஷ்ணர் மட்டுமே நமது நலம் விரும்பும் நண்பர். இது வந்து நமக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். எஸ், இப்ப பக்தர் அல்லாதவர் நிலநடுக்கம், இப்ப நிலநடுக்கம் வருது, பக்தர் அல்லாதவர் யார் இருக்காங்களோ அவங்களோட வீடு இடியும், பக்தர் உள்ளவரோட வீடு இடியும். ஆனா இவன் எப்படி இருப்பாங்களா, ஐயோ என் வீடு போச்சு, அதுக்குள்ள உள்ள சாமானம் போயிட்டு எல்லாம் போச்சு, எல்லாம் லாஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து வருத்தப்படுவோம். அதே பக்தர் உள்ளவன் என்ன பண்ணுவான், பக்தனா இருக்கிறவன் என்ன பண்ணுவோம், கிருஷ்ணாவின் திட்டத்தை நான் நம்புகிறேன். ஓஹோ இந்த மாதிரி வீடு போச்சா, ஓகே ஏதோ காம்பன்சேஷன் கிடைக்கும், திரும்பி ஒரு நல்ல வீடா நான் கட்டிடலாமே, இதெல்லாம் ஒரு மாதிரி ஓல்டா தான் இருந்திருக்கு, அதெல்லாம் இடிஞ்சு விழுந்த ஒரு விதத்துல நல்லதுதான், அப்ப ஏதோ காம்பன்சேஷன் கிடைக்கும், சம்திங் ஏதோ நம்ம சமாதானத்தை இருப்போம். கிருஷ்ணரின் திட்டத்தை நான் நம்புகிறேன். அது கிருஷ்ணர் என்னை இது மாதிரி ஒரு நிலநடுக்கம் வந்து என் வீடு இடிஞ்சு விழறதுக்கு தான் பிராப்தம் இருந்ததுன்னா ஓகே, வெரி வெரி குட். நான் அப்போ அவன் விடமாட்டான், ஹரே கிருஷ்ணா நாம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அவனுக்கு வந்து ஃபுல் டோட்டல் கான்பிடன்ஸ் இன் பகவான். கிருஷ்ணரின் திட்டத்தை நான் நம்புகிறேன். இப்ப இது வந்து பணம் சம்பாதிக்கணும், என்னது, நான் அதை சம்பாதித்தேன், அதனால் என்னுடையது, என்னுடைய திறன், என்னுடைய படிப்பு, நான் அவ்வளவு உழைத்தேன், இதெல்லாம் என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு பக்தன் இல்லாதவன் நான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அதே பக்தர் என்ன நினைப்போம், இது எல்லாம் கிருஷ்ணரின் கருணை, எனக்கு கிடைத்ததே, என்னை செலக்ட் பண்ணி இந்த மாதிரி சம்பளம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கார், வெரி குட், பகவானுடைய இச்சை எனக்கு கொடுத்திருக்காரு, அந்த மாதிரி பக்தர் நினைப்பார். அடுத்தது இப்ப தர்மத்தின் 4 தூண்கள் பார்க்கலாம். கருணை, எல்லா உயிரினங்களிலும் கருணையா இரக்கங்குணம் காட்டுறது. அப்புறம் என்னது, 2வது தூண் என்னது, சத்தியம், எப்பொழுதும் உண்மை பேசுதல். தவம், எது பண்றோமோ நல்ல ஒரு மனசை ஈடுபடுத்திட்டு அதை கண்டிப்பா நிறைவேற்றி ஆகணும். இப்ப 18 days கோர்ஸ், அதனால தவம் ஏன்னு சொல்றேன். இதுனாக்கா 18 days இஸ் நாட் அ ஸ்மால், இது 18 நாள் வரணும்னாக்கா இவ்வளவு கஷ்டம். ஆனாலும் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா அட்டென்ட் பண்ணணும். நிறைய பேர் அந்த மாதிரி வராங்க. சோ புலன்களை கட்டுப்படுத்தி அந்த டைம்ல எவ்வளவு இருக்கும் கமிட்மெண்ட்ஸ், அதெல்லாம் விட்டுவிட்டு நம்ம வந்து கண்டிப்பா அட்டென்ட் பண்ணணும். அந்த மாதிரி அதெல்லாம் வந்து புலன்களை கட்டுப்படுத்தல் தான் தவம். சோ கிளாஸ் இட் செல்ஃப் இஸ் தவம் தான் ஆக்சுவலி. அப்புறம் தூய்மை, எப்படி தூய்மை, உடல் தூய்மையை வச்சுக்கணும், மனது தூய்மை. மனது எப்படி தூய்மை பண்ண முடியும், டெட்டால் போட்டெல்லாம் கழுவ முடியாது, ஃபினாயில் போட்டெல்லாம் கழுவ முடியாது. ஹரே கிருஷ்ண நாம சொல்ல அகத்தும் வந்து உள்ள இது என்னது, நம்ம அகமும் தூய்மை ஆகிவிடும். அப்ப அது என்ன ஆகும், அதோட இது வெளிப்பாடு என்னது, நம்ம இதுல தெரியும், நம்ம பாடியிலே தெரியும். உள்ள நம்ம நாமஜபம் சொல்ல உள்ள உள்ள ஆத்மா அப்படி சந்தோஷப்படும். நமக்கே அந்த ஒரு நல்ல குட் ஃபீல் ஃபேக்டர் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். So we will also feel nice. So உடல் மனம் சுத்தமாக இருப்பதுதான் தூய்மை. இதே போல இது பக்தி, இதெல்லாம் என்னன்னாக்கா பக்தி எப்படி இருப்பாங்க, பாண்டவர்கள்
மிகவும் கஷ்டப்பட்டாங்க. ஆனால் கிருஷ்ணர் மீதான நம்பிக்கை எடுக்கவில்லை. அவர் இவ்வளவு ஃபுல்லா அந்த வனவாசம் இருக்கும்போது என்னது, உங்களுக்கு மாத்திரம் நாங்கெல்லாம் இவ்வளவு நல்லவாளா இருந்திருக்கோம், எங்களுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் வந்திருக்கு, கிருஷ்ணராவது என்ன, அந்த மாதிரிலாம் இல்லாம கிருஷ்ணருக்கு அப்பவும் நல்ல பக்தி பண்ணிட்டு அவன் வந்து கிருஷ்ணர் பேர்ல உள்ள நம்பிக்கை இழக்கவில்லை. இது ஒரு துர்வாசர் கதை இருக்கு, அது ஒண்ணு. அப்புறம் இதுதான் மிருகா கதை ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதுக்கு அடுத்த ஸ்டோரி அதுதான். ஒரு வாட்டி என்னன்னா ராஜா அம்பரீஷ் அவர் வந்து தூய பக்தர். அதான் சொன்னேன் இல்லையா நேத்து, அந்த காலத்துல ராஜா எல்லாம் வந்துனாக்கா காட் தான், டெமி காட்ஸ் மாதிரி அவ்வளவு பவர்ஃபுல், அவ்வளவு பகவானோட பக்தி, அவ்வளவு தோ தேர் கிங்கா இருப்பாங்க, எல்லாம் நாட்டை ஆண்டுன்னு இருப்பான். ஆனா அவரோட குவாலிட்டிஸ்ல எப்படி இருக்கும், ஒரு நல்ல ஒரு இதா இருக்கும். அவங்க வந்து அவர் என்னது ஒரு ஏகாதசி விரதம், ஐ திங்க் ஏகாதசி தான், ஆமா, அது வந்து விரதம் இது பண்ற அப்சர்வ் பண்ற. அடுத்த நாளைக்கு துவாதசியில பாரணம் என்னது, அந்த ஒரு பர்டிகுலர் டைம் உண்டு, அந்த டைமுக்குள்ள ஏதோ சாப்பிடணும். எதுல நம்ம உபவாசமா இருக்கோம், நிர்ஜலம், தண்ணி குடிக்காம வந்து உபவாசம் இருந்ததுன்னா அடுத்த நாளைக்கு அந்த டைமுக்குள்ள நம்ம வந்து தண்ணி குடிச்சாதான் அந்த பலன், அந்த ஏகாதசியில விரதம் இருந்த பலன் கிடைக்கும். அப்ப இவர் வந்து அடுத்த நாளைக்கு துவாதசிக்கு வந்து எல்லாம் என்னது பாரணா, தட் இஸ் அப்சர்வ் பண்ணணும்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. அப்ப யாரு வந்து வரார், இவர் வரார், துர்வாச முனி வரார். இவர் துர்வாச முனிக்கு முதல்ல இருந்தே அந்த இது இருந்தது, இவர் என்ன பெரிய ஒரு பக்தனா, நம்ம டெஸ்ட் தான் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அவ வந்து அந்த டைம்ல வேணும்னு, அந்த டைம்ல வந்து he comes வந்துட்டு சொல்றாரு. அப்ப என்ன அதித்தி தேவோ பவா, அதித்தி வந்தாச்சுன்னா நீ உட்கார்ந்துன்ற நான் சாப்பிடுறேன் நம்ம பண்ண மாட்டோம் இல்லையா, வீணோ பகவான் இதே என்ன, நம்ம வந்து அதித்தி வந்துட்டானாக்கா அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு எல்லாம் உபசரணை எல்லாம் பண்ணிட்டு தான் பண்ணுவோம். சரி வாங்க வாங்க உட்காருங்க எல்லாம் சொல்லணும். இல்ல நான் போயிட்டு குளிச்சுட்டு வரேன், நதியில போயிட்டு குளிச்சுட்டு வரேன்னு சொல்லி போன ஆளு வரவே இல்லை. இவருக்கா பாரண டைம் நீங்கி போயிட்டே இருக்கு, ஐயோ பானைக்குள்ள நான் முடிக்கணுமே, நான் ஏதாவது சாப்பிட்டாதானே எனக்கு வந்து அது முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அங்க ஒரு கழவர் வர, அவர் சொல்றார், அப்ப நீ தண்ணி குடிச்சிடும், நீதான் நிர்ஜலமா இருந்திருக்க இல்லையா, தண்ணி குடிச்சிடும், அப்போ இதுவும் பூர்த்தி ஆயிடும், என்னது அந்த உபவாசம் பூர்த்தி ஆனப்பல இருக்கும், அதோட பலனும் உனக்கு கிடைக்கும். அப்புறம் நீ வந்து அவமரியாதை பண்ணலையே, ஒரு கெஸ்ட் வந்திருக்கான தண்ணி குடிக்க கூடாதா, தண்ணி எல்லாம் குடிக்கலாம், சாப்பாடு தானே சாப்பிடக்கூடாது அப்படி பண்ணலாம். தண்ணி குடிக்கிறதும் அந்த அவர் வந்துட்டார் அம்பரீஷ், இவர் துர்வாச முனி வரார். அது எப்படி நீ இப்படி வந்து, நான் ஒருத்தர் வந்திருக்கேன் கெஸ்டா உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், நீ வந்து என்ன நான் இருக்கும் போதே நீ எப்படி தண்ணி அருந்தி இதெல்லாம் பண்ணுவ, அப்ப நான் வந்து உனக்கு சாபம் விட்டுடுறேன். இல்ல இவெல்லாம் முனிவர்கள்லாம் தானே, என்ன பவர்ஃபுல், நினைச்சா ஒரு சாபம். ஆனா என்ன, இவர் பெரிய டிவோட்டிக்கு சாபம்லாம் ஒன்னும் ஆகாது. மிருகா ஸ்டோரியில அதான் பார்த்தோம், அவர் வந்து தனக்கு வேண்டி பண்ணனால்தான் அவருக்கு சாபம் கிடைச்சதே தவிர பகவானை நினைத்து பண்ணும்போது என்னது நம்ம எல்லாம் டிவோட்டி ஆகிருந்தோம். அப்ப வந்து என்னது, அவர் சாபம் விடுறது அந்த பூதம், பூத தேவி அதெல்லாம் வரமுத்துக்குள்ள என்னது, கிருஷ்ணர் வராரோ இல்லையோ, கிருஷ்ணர் கையில உள்ள சக்கரை அங்க இறங்கி வந்து கொடுத்து, நீ என்னோட பக்தனை வந்து நீங்க வந்து இதை துன்புறுத்துவியா அப்படின்னு சொல்லிட்டு துர்வாசர் முனிக்கு பின்னாடி ஓடுறது. அந்த பூதத்தை அது வந்து ஒரு இதுல வீடியோல காட்டியிருக்கேன், பூதத்தை வீழ்த்திடுறது, கொலை பண்ணிடுறது. அப்புறம் துர்வாசர் பின்னாடி, அது எப்படி என்னோட பக்தனை வந்து நீ இப்படி எல்லாம் வந்து கஷ்டப்படுத்துவேன் அப்படின்னு பின்னாடி தொடர்ந்து போறது. இவரா உயிருக்கு பயந்துட்டு எங்க போறாரு, சிவன்ட்ட போறாரு, பிரம்மாட்ட போறார். பிரம்மா சொல்றாரு, சாரி இதெல்லாம் என்னோட டிபார்ட்மெண்ட் கிடையாது, ஐ கேனாட் ஹேண்டில், ஏன்னா இது வந்து நீ அபச்சாரம் பண்ணிருக்க, நீ வந்து கிருஷ்ணர்கிட்டே போயிட்டு தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விடுறாரு. அவரோட அப்புறம் சிவன்ட்ட போறார். சிவன் சொல்ற, சாரி இதுவும் என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, நீ கிருஷ்ணர்கிட்டயே போ அப்படின்னு. அப்புறம் அங்க போனோன்னு கிருஷ்ணர் சொல்றாரு, நானும் ஒண்ணும் பண்ண முடியாது, ஏன்னா என்னோட டிவோட்டியை நீ அபச்சாரம் பண்ணிட்டு என்னோட சக்கரம் தான் இறங்கி போயிடுத்து. அப்ப நீ என்ன பண்ணலாம், ஒரே சொல்யூஷன் என்னன்னா அந்த டிவோட்டியே போயிட்டு நீ அம்பரீஷ் மகாராஜியை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் ஒழிய இதுல இருந்து உனக்கு நிவாரணம் இல்லை. அப்ப வந்து சரின்னு சொல்லிட்டு போயிட்டு ஓடுறாரு. அப்புறம் அம்பரீஷ் மகாராஜா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். அப்புறம் வந்து இவர் வந்து தடுத்து நிற்கிறார் அந்த சக்கரத்தை. வேண்டாம், இவர் தான் வந்து என்னது அஜ்ஞானத்துல அந்த மாதிரி பண்ணிட்டார், அதனால எல்லாம் எக்ஸ்கியூசிங் அப்படின்னு. சோ துர்வாச ரிஷி ராஜா அம்பரீஷை சபிக்க விரும்பினாலும் ராஜா அம்பரீஷ மன்னித்து துர்வாச ரிஷியை கிருஷ்ணரின் சுதர்சன சக்கரத்திலிருந்து காப்பாற்றினார். இதுல நம்ம என்ன படிக்கிறோம், we should be always be a devotee. டிவோட்டியா இருந்தோம்னாக்கா கிருஷ்ணர் வராரோ இல்லையோ, கிருஷ்ண வாகனமோ கிருஷ்ணரோட இந்த சக்கரமோ சங்கோ ஏதோ ஒண்ணு நம்மளை காப்பாத்திட்டே இருக்கும். அதனால நம்ம வந்து we should always be a devotee of Krishna. அடுத்த நிருகா ஸ்டோரி நம்ம ஆல்ரெடி இந்த கிளாஸ்ல தானே சொன்னேன் இல்லையா, நிருகா ஐ திங்க் ஃபர்ஸ்ட் செகண்ட் டே ஒன்னும் சொன்னேன்னு நினைக்கிறேன். சொல்லியிருக்கேனா இல்லையா, யாராவது ஒருத்தர் 2 பேர் சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சொல்லல மாதாஜி, சொல்லலையா இந்த கிளாஸ்ல சொல்லியா? ஓகே, சொல்லிட்டு போச்சு. இல்ல ரிப்பீட் ஆகுமே நினைச்சேன், நான் நினைச்சே சொல்லியிருக்கேன். ஓகே, நிருகாங்கிற ஒரு மன்னர் இருந்தார்.
அவர் வந்து நிறைய தானம் கொடுப்பேன். ஏன்னா அவர்கிட்ட தான் அவர் ராஜா ஆச்சே. அவர்கிட்ட நிறைய வந்து டெய்லியே நிறைய பிராமணர்கள் யார் வேணா வாங்க, எல்லாருக்கும் 100 பசுமாடை கொடுத்துடுறேன்னா தானமா கொடுக்குறேன், யார் வேணா வாங்க எடுத்துன்னு போங்க அப்படின்னு. அப்ப எல்லாம் டெய்லி வந்து பசுமாடு வாங்குறது பிராமணர்கள் வருவார்கள். அவளுக்கு எல்லாம் 100 பசுக்களை கொடுத்துட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு பிராமணருக்கு கொடுத்த 100 பசுல ஒரு பசு திரும்பி இந்த மாளிகைக்கே வந்துடுது, இந்த ராஜாவோட மாளிகைக்கே வந்துடுது. அது ராஜாக்கும் தெரியாது, இவருக்கும் தெரியாது, யாரு இந்த பிராமணருக்கும் தெரியாது. அடுத்த நாள் காலையில் பாக்குற 99 தான் இருக்கு, இந்த 100வது காணுமே அப்படின்னு. அவருக்கு கிடைத்ததுனால அவருக்கு வந்து he could recognize, 99 தான் இருக்கு, 100வது என்னோட பசு எங்க காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேடியும் வர. அது அடுத்த நாளைக்கு அவர் தேடி இந்த வந்துட்டு இருக்கும் போது திரும்பி அடுத்த நாளைக்கு எல்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்களே, பசுதானம் எல்லாம் இவர் கொடுக்குறாரு, எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. அதுல வந்து ஒரு பிராமணன் 100 பசு கொண்டு போயிட்டு இருக்காரு. இவர் பார்த்து அதுல உன்னோட 100 பசு இருக்கே, அதுல அந்த பசுதான் என்னுடைய பசு, நேத்துக்கு எனக்கு தானம் கொடுத்த, அது எப்படி நீயே ஊட்டின்னு போற அப்படின்னு. இவர் சொல்ற, எனக்கு தெரியாது, நான் இப்பதான் அவர் ராஜா மிருக மகாராஜா வந்து எனக்கு கொடுத்தார், அதை நான் எடுத்துன்னு போறேன்னு. இல்ல அது என்னோட பசு, அது எப்படி எனக்கு கொடுத்த தானம் கொடுத்த பசுவை எப்படி உங்களுக்கு திரும்பி கொடுப்பாரு, அது ஒரு அவமரியாதை, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இவருக்கு அதை விட கோபம், வேறொருத்தர் கொடுத்த தானத்தை திரும்பி எனக்கு வழங்குறாரே. அப்ப இவரும் வந்து ரொம்ப கோபத்துல இருக்கார். 2 பிராமணர்கள் போறார் மிருக மகாராஜாட்ட, அது எப்படி நீ அவனுக்கு கொடுத்த தானத்தை திரும்பி எனக்கு எப்படி கொடுப்ப, ஒருத்தர் தானம் கொடுத்த திரும்பி அதையே நம்ம வந்து கொடுத்துருக்கியா, அதெல்லாம் பெரிய தப்பு இல்லையா, இந்த அப்படி சாபம். அதுக்கு அவர் சொல்றார், எனக்கு கொடுத்த பசுவை வந்து நீ இன்னொருத்தருக்கு தானம் கொடுக்கறதுக்கு என்ன ஒரு தைரியம் உனக்கு, நீ வந்து பாவ செயல் பண்ணிட்டு 2 பேரும் என்ன சமைச்சு விடுறா, நீ வந்து பள்ளியாக போய்விடுவாய். இப்ப பள்ளியாக பல காலம் அவர் வந்து ஒரு கிணத்துல வாழும் கிணத்துல அவர் இருந்துட்டே இருக்கார், பல காலம் இருந்தார். அப்புறம் அதான் கிருஷ்ணர் எல்லாம் அவரோட இதெல்லாம் யோகம் எல்லாம் வந்து கிருஷ்ணர் எல்லாம் பந்து விளையாடுறாரு அவரோட இதுல எங்க பிருந்தாவனத்துல. அந்த பந்து இதுல கிணத்துல விழவும் அவரை கைப்பட்டு போட்டு எடுக்கும் போது அந்த பள்ளியில வந்து கைப்பட்டுட்டு, பகவானோட கை கால் எது பட்டாலும் வந்து இதுதானே, அப்ப அது வந்து ஹியூமன் அந்த மிருகா ராஜா மாதிரி ஆயிடுறாரு. அவர் வருந்தறார், நான் பண்ணினதுல அவர் என்ன தப்பு பண்ணாருன்னு யாருக்காவது கெஸ் பண்ண முடியுமா? ஏன் அவருக்கு வந்து அந்த சாபம் பலிச்சா? ஏன்னா நல்ல செயல் தானே பண்ணிருந்தார், எல்லாருக்கும் தானம் அவ்வளவு தானம் வழங்கிட்டு அவருக்கு ஏன் அது பலிச்சது? ஏன்னா நல்ல வாழ்க்கையெல்லாம் சாபம் எல்லாம் பலிக்குனாக்கா அப்புறம் இந்த உலகத்துல அப்புறம் நல்லவாளே இருக்க மாட்டாரு. ஏன்னாக்கா நானே சொல்லிட்டேன், ஏன்னா அவருக்கு வந்து பகவானை நினைத்துட்டு அக்கர்மா நிலையில பண்ணல, அவர் பலநோக்கு செயல்களா பண்ணினார். நல்ல காரியம் தான் பண்றார், அதுக்கு புண்ணியம் கிடைக்கும், அந்த செயல் தான் அவர் பண்ணியிருந்தார். அதுல என்ன ஆயிடும், அப்ப பாவ செயலும் நமக்கு வந்து சேரும். புண்ணிய செயல் பண்றோம் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சாபம் எல்லாம் கொடுத்தோம்னா அதுவும் எஃபெக்ட் ஆகும். பகவானை நினைத்துட்டு பகவானை நினைத்து அது கொடுத்திருந்தாருனாக்கா அவருக்கு அந்த சாபம் வலிச்சிருக்காது. சோ இதுல என்ன இருக்கு, மன்னர் நிருகா பலனளிக்கும் தானங்களை செய்தார். பலனளிக்கும் தானம், ஏன்னா எங்கிட்ட இருக்கு நான் கொடுக்குறேன், வாங்க எல்லாரும் வாங்க, எங்கிட்ட இருக்கு நான் கொடுக்குறேன். பகவான் எனக்கு கொடுத்திருக்காரு, பகவானுக்கு ஒரு ஆஃபர் பண்ணி ஒரு தேங்க்ஸ் கிவிங் சொல்லி அதுக்கப்புறம் பகவானை நினைத்துட்டு அவர் வந்து அகர்மால நிலையில அவர் பண்ணல. ஆனால் ஒரு தவறு நேர்ந்து 2 பிராமணர்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டது. மறுபிறப்பில் பள்ளியாக பல காலம் கிணற்றில் வாழ்ந்தார். துவாரகா அருகில் கிருஷ்ணர் நிர்காவிற்கு முக்தி அளித்தார். நிர்கா தன் செயல்களின் பயனற்ற தன்மையை ஒப்புக்கொண்டார். கரெக்ட், நான் இவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு எனக்கு பிரயோஜனம் இல்லாம போச்சு, ஏன்னா நான் வந்து என்ன லெவல்ல பண்ணிருக்கேன், கர்மா லெவல்ல பண்ணிருக்கேன், ஏதோ புண்ணியம் சொல்லிட்டு பண்ணிருக்கேன், அந்த லெவல்ல பண்ணினாங்க மாட்டி விட்டேன், அக்கர்மா லெவல்ல நான் வேலை பண்ணல. எனவே யார் ஒருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி பக்தி சேவை செய்கிறாரோ அத்தகைய சேவையே உன்னதமான சேவை, மேலும் அவர்கள் வைகுண்டத்தில் வாழ்வர். ஹரே கிருஷ்ணா. ஓகே, பண்ணிட்டேன் கணபதி பிரபுஜி பண்ணிட்டேன். இப்பதான் நான் வந்து மெசேஜ் பார்த்துருக்கேன். ஓகே, அடுத்தது இது வந்து ஒரு இது சிறந்த பக்தர். இதுல நீங்கள்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணல, என்ன 8:15 தான் ஆப்போறது, 3 ஸ்லைட்ஸ் தான் இருக்கு. யாராவது ஒரு நாரதர் இருங்கோ, ஒரு லக்ஷ்மி, விஷ்ணு, 5 பேர் இன்னைக்கு, அப்புறம் ஒரு ஹரிதாஸ், ராதா, இவ்வளவுதான் 5 பேர் வேணும். யாரு இருக்கீங்க? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பார்க்கலாம். 5 பேர் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இது படிங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. எஸ், சரவண ஜோதி மாதாஜி, செல்வகுமார், சாந்தி மாதாஜி, எல்லாரும் தமிழ் படிக்க தெரியும் இல்லையா? ஓகே, அதான் எல்லாம் படிக்கிறா இல்லையா? அப்படி இன்னும் 2 பேர் வேணும். ஹேண்ட் ரைஸ். கணபதி பிரபுஜி 4, இன்னும் 1 4. ஹரே கிருஷ்ணா. 5 ஆயிடுது இல்லையா?
ராதா 1 2 3 4 5 6 எடுத்தா ஓகே 6. அப்போ இந்த 6வது ஆளு வந்து இது படிக்கலாம், அமைப்பு இந்த மாதிரி படத்தை அதெல்லாம் படிக்கலாம். ஓகே, விஜயலட்சுமி மாதாஜி நீங்க இந்த இதெல்லாம் படிங்க, இந்த பேக்ரவுண்ட் பிராக்கெட்ல இருக்க எல்லாம் படிங்க. எஸ். அண்ட் சரவண ஜோதி மாதாஜி ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன். சரவண ஜோதி மாதாஜி நாரதர், செல்வகுமார் லக்ஷ்மி இல்ல ஓகே, செல்வகுமார் நாரதர், சரவண ஜோதி லக்ஷ்மி, அப்புறம் வந்து கணபதி பிரபுஜி இது வேற என்னது விஷ்ணு, அப்புறம் சாந்தி மாதாஜி என்னது ராதா, சாந்தி மாதாஜி ராதா, அப்புறம் யாரு ஹரிதாஸ், ராதா கிருஷ்ணா ஹரிதாஸ். ஓகே, எல்லாரும் உங்க இது கேரக்டர் நினைவு வச்சுங்க. விஜயலட்சுமி மாதாஜி இதை படிப்பாங்க பேக்ரவுண்ட். படிங்க மாதாஜி. சிறந்த பக்தர். அமைப்பு விஷ்ணு தன் கை மீது தலையை ஊன்றி தன் வழக்கமான பாணியில் உறங்கிக் கொண்டிருந்தார். அவரது துணைவி லக்ஷ்மி அவர் காலடியில் அமர்ந்திருந்தார். நாரதர் வைகுண்டத்தில் நுழைகிறார். நாராயணா நாராயணா. லக்ஷ்மி. நாரத முனிவர் வருகிறார். நாராயணா நாராயணா. பெரமன் பிரபுஜி வெயிட் பண்ணுங்க, நீங்க இல்ல இப்போ இதுல ஹேண்ட் ரைஸ் பண்ணலையே ஒரு நிமிஷம். அடுத்த ஓ நாரதா, ஓ நாரதா, தயவு செய்து உள்ளே வாருங்கள். நீங்கள் எப்போதும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருவீர்கள். ஸ்ரீமன் நாராயணா, நான் எப்பொழுதும் உமது நாமத்தை சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா? ஏன் அந்த தயக்கம் நாரதா? என் அன்பான பக்தர்களில் ஒருவராக இருப்பதால் நான் உங்களிடம் இல்லை என்று சொல்லலாமா? அதுதான் என் கேள்வி. நீங்கள் எனது அன்பான பக்தர்களில் ஒருவர் என்று சொன்னீர்கள். நான் உங்களுடைய பெரிய பக்தன் என்று நினைத்தேன். என்னை போல வேறு பக்தர் யாராவது இருக்கிறார்களா? ஓ நாரதா, பலர் உள்ளனர். எனக்கு இணையான பக்தன் எப்படி இருக்க முடியும்? நான் எப்பொழுதும் உங்கள் பெயரை உச்சரித்து வருகிறேன். என் கனவில் கூட உங்கள் நாமங்களை உச்சரிக்கிறேன். நாரதா, பக்த கிராமத்தில் உள்ள இந்த விவசாயியை போய் பாருங்கள். அவர் பெயர் ஹரிதாஸ். விஜயலட்சுமி மாதாஜி படிங்க. அமைப்பு விவசாயி ஹரிதாஸ் தனது குடும்பத்துடன் தூங்குகிறார். அதிகாலை பறவைகளின் சத்தத்துடன் அவர் எழுந்திருக்கிறார். நாரதர் மூலையில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். ஹரிதாஸ் யாரு? ஹரிதாஸ் சொன்னேன், படிங்க. நாராயணா நாராயணா, தயவு செய்து இந்த நாளை தெய்வமாக ஆக்குங்கள். என் செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு வழங்கப்படட்டும். பதிதேவ், உங்களுக்கான காலை உணவை தயார் செய்து வைத்துள்ளேன். முதலில் அதை விஷ்ணுவுக்கு அர்ப்பணிப்போம். காலை உணவை விஷ்ணுவின் மூர்த்தியின் முன் வைத்து பிரார்த்தனை செய்கிறோம். ராதா, விருந்தாளிகளுக்கு பிரசாதமாக இந்த உணவை வைத்துக்கொள். அவர் காலை உணவை சாப்பிட்ட பிறகு கிருஷ்ணார்ப்பணமஸ்து என்று கூறுகிறார். கதை நீங்க சொல்லுங்க விஜயலட்சுமி. கதை ஹரிதாஸ் விவசாயத்திற்கு செல்கிறார். பண்ணையில் வேலை செய்யும் போது சில முறை நாராயணா என்று ஜபித்து விட்டு திரும்பி வந்து விஷ்ணுவுக்கு பூஜை செய்து இரவு உணவு சாப்பிட்டார். தூங்கும் முன் மீண்டும் சில முறை நாராயணா என்று ஜபித்தார். அமைவு வைகுண்டத்திற்கு திரும்பு. கோபத்துடன், விஷ்ணு பகவானே, பக்தர்கள் மீதான உங்கள் தீர்ப்பில் நீங்கள் நியாயமானவர் அல்ல. ஹரிதாஸை பக்த கிராமத்தில் பார்த்தேன். ஒரு நாள் முழுவதும் 20 முறை மட்டுமே உங்கள் பெயரை உச்சரித்தார். நான் 1000 முறைக்கு குறையாமல் ஜெபிக்கிறேன். அவர் எப்படி என்னை விட சிறந்த பக்தர்? விஷ்ணு படிங்க. ஓ நாரதா, நான் உங்களுக்கு விளக்குகிறேன். தயவு செய்து அமைதியாக இருங்கள். சமையலறைக்கு சென்று ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வாருங்கள். நாரதர் உள்ளே சென்று ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வந்தார். நாரதா, இந்த பானையை உங்கள் தலையில் வைத்து சமன் செய்து 100 அடி நடக்கவும். நாரதர் அனைத்து கவனத்துடன் ஒரு நுட்பமான சமநிலையில் 100 அடி நடக்கிறார். இப்பொழுது சொல்லுங்கள், ஹரிதாஸ் ஏன் சிறந்த பக்தர்? நாரதா, பானையை சமன் செய்து கொண்டே நடந்து செல்லும் போது என் பெயரை எத்தனை முறை உச்சரித்தீர்? இல்லை, நான் ஒரு முறை கூட உங்களை நினைவில் கொள்ளவில்லை. நான் என் தலையில் பானையை சமநிலைப்படுத்துவதில் மிகவும் மூழ்கி இருந்தேன். நாரதா, ஹரிதாஸ் ஒரு குடும்ப தலைவர். தலையில் பானையை சமநிலை செய்வது போன்றது அவரது வேலை. அதையும் மீறி அவர் என்னை பலமுறை நினைவு கூர்ந்தார். பகவான் விஷ்ணு
என்னை மூடியிருந்த அகந்தை நீக்கிவிட்டேன். உங்கள் ஆசீர்வாதங்களை எனக்கு கொடுங்கள். அதனால் நான் இனி ஒருபோதும் கர்வத்தில் சிக்க மாட்டேன். அப்படியே ஆகட்டும் என் குழந்தாய். நாராயணா நாராயணா. இந்த இடத்தை விட்டு வெளியேறினார். ஹரே கிருஷ்ணா. இப்ப அத்தியாயத்தின் சுருக்கம். ஒரு குட்டி டிராமா போட்டோம் இல்லையா? வெரி குட், கிளாப்ஸ். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து அது முடிஞ்சாச்சு அத்தியாயத்தின். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஹரே கிருஷ்ணா. அடுத்த டிராமா வரும்போது நீங்க எல்லாம் யாரெல்லாம் இப்ப பார்ட்டிசிபேட் பண்ணலையோ அவங்க எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஓகே, நான் இன்க்ளூட் பண்றேன். ஓகே, சன்னியாசா அல்லது கர்மயோகா இது பார்த்தோம். எது நல்லது? கர்மயோகா தான் நல்லது. சன்னியாசத்தை விட என்ன, நம்ம எல்லாம் பாமர மக்கள், நம்ம எல்லாம் ஒண்ணும் அவ்வளவு பக்தி தெரியாது, சின்ன குழந்தை லெவல்ல இருக்கும். அப்ப நமக்கு வந்து கர்மயோகா தான் நல்லது. கர்மம் செஞ்சுட்டே வேலை பண்ணிட்டே நம்ம வந்து பகவானை நினைக்கலாம் அப்படின்னு. அப்புறம் கர்மயோகா சன்னியாசத்தை விட சிறந்தது. கர்மயோகா விசிஷ்யத்தை, கர்மயோகா தான் நல்லது. நிஷ்காம கர்மா, அதுவும் என்னது, பகவானை நினைத்து பண்றது. கர்ம பந்தத்தில் இருந்து விடுவிக்கிறது. எது நம்ம பகவான். இப்ப நிருகா ஸ்டோரியா தான் சொன்னேன். நிருகா ஸ்டோரியில எப்படி அவர் வந்து தனக்கு ஒரு பலனளிக்கும் செயலால ஒரு புண்ணியம் நினைச்சுன்னு பண்ணினார். அதுல அவருக்கு வந்து மாட்டிவிட்டார். அப்புறம் அவர் வந்து ரியலைஸ் இப்போ குருவன் அப்படின்னா லிப்பியத்தை, அந்த லிப்பியத்தைனா பந்தப்பட்ட மாட்டோம். பகவானை நினைத்து என்ன பண்ணினாலும் ஒரு பாவ புண்ணியத்துல நம்ம அந்த இதுல இருந்து விடுதலை பெற்றுள்ளோம். கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. ஞாத்வாமா சாந்தி முச்சது. இந்த ஞானம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு இது சாந்தி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். அப்படியாக இன்னைக்கு அந்த 5th சாப்டரை முடித்து விட்டோம். ஒரே நிமிஷம் ஸ்டாப்.